அப்ப அது இருக்குல்ல நாட்டி பட் குழந்தைகளோட இதுலுமே ரெக்கார்டிங் எனக்கு இருக்கவும் இல்லை, அந்த ரைட்ஸ் கொடுக்கல. ஓகே, நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். முதல் பிரணத்திலிருந்து ஆரம்பிக்கணும், முதல் கிளாஸ் ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்த்ரி வகுப்புக்கு வரவேற்கிறேன். மெல்த்ரி என்னது பக்தி சாஸ்திரியோட ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 3. இன்னொரு லெவல் 4, லெவல் 3 லெவல் 4 சேர்ந்துதான் இருக்கும். அண்ட் லெவல் 5 இஸ் கோயிங் டு பி பக்தி சாஸ்திரி. என்ன படிக்க போறோம்? இதே தான் படிக்கணும். பகவத்கீதா படிப்போம். இதே நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இதே இன்ஸ்ட்ரக்ஷன், இதே நெக்டர் ஆஃப் டிவோஷன். இது என்னது? பக்தி ரசாமிருத சிந்து. வேற இருக்கு என்னது? டிவோஷன் என்னது? அதுதான் பக்தி ரசாமிருத சிந்து. இது என்னது? உபதேசாமிருதம். சோ அதெல்லாம் தான் படிக்க போறோம். அடுத்த லெவல் இதுதான் இருக்கும். ஆனா கொஸ்டின் ஆன்சர் நாங்களும் நீங்களுக்கு எழுதிக்கணும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியாது. எனிவே லெட்டர்ஸ் கோ எப்படி இருக்கோ அது போல நம்ம வந்து படிச்சுட்டு போகலாம். ஆனா இதே தான் சப்ஜெக்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து மாறுதல் இருக்காது. இப்போ நம்ம நல்லா படிச்சுட்டோம்னாக்கா நம்மளதான் டீட்டெயிலா தானே படிக்கிறோம் இல்லையா? ஆனா மறந்து போயிடும். இப்போ என்ன திரும்பி அந்த நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கலாம். சம்திங் யூ கேன் டூ. இந்த புக் இருக்குன்னா ஹைலைட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ பிராணத்தை ஆரம்பிச்சுடலாமா? ஷேர் ஸ்கிரீன். கிருஷ்ணா சரி. பண்ணல, டெலிட் பண்ணல. சரி எடுத்தா. இப்ப யார் ஆரம்பிக்கிறாள்? யார் இப்போ படிக்கிறதுல ஆரம்பிக்கலாம்? ஹரே கிருஷ்ணா. வேஸ்டிங் டைம் ஆக்சுவலி. யாருன்னு எல்லாரும் படிப்பாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. यस्. वन्दे अहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सकगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगण ललिता श्री विशाखान्वितांश. हरे कृष्ण. हे कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा. हरे कृष्णा. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्गीताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महाय वदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरति विषे नमः. हरे कृष्णा. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषात्य देशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna Mathaji. Hare Krishna. நம்ம ஸ்லோகத்தை பயன்படுத்தும் ஸ்லோகம் Stop show. Krishna. Yes. இப்போ அதே ஆர்டர்ல எடுக்கலாமா? இப்ப நான் ஸ்டார்டிங் பண்றேன். கீதா மாதாஜி அடுத்தது, அப்புறம் ஜானி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, சத்யமா. நான் 4 பேர் தான் அட்டெண்டன்ஸ் போட்டு விடுறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாச்சோ வேகம் மனசக क्रोध வேகம் जिह्वा வேகம் उदरोपस्थ வேகம் ஏதான் வேகான் யோ விஷயேத தீரஹ சர்வாம் அபி மாம் பிருத்திவீம் சிஷ்யாத். இது படிக்கலாமா? படிக்கலாமே. பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தி உள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாஹார பிரயாஷ்ச பிரஜல்போ நியமரஹ ஜனசங்கச்ச லௌலம் ச ஷட்பீர் பக்திர் வினேஷதி. ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது அவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. 1. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்லும் திரட்டுதல். 2. கிடைப்பதற்கு அரிய பௌதீக வாஸ்துக்களை அடைவதற்கு பெரும் முயற்சி செய்தல். 3. பௌதீக விஷயங்களை பேசுதல். 4. சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல். 5. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல். 6. பௌதீக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 3. உத்சாகான் நிச்சயாத் தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தே ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கையுடன் முயலுதல், பொறுமையுடன் இருத்தல், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவிற்கொள்ளுதல் முதலிய கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுதல். 5. பக்தரல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல். 6. முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 4. ததாதி பிரதிகிருஷ்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிருச்சதி புங்யதே போஜயதே சைவம் சத்விதம் பிரீதி. மாதாஜி. புங்கே போஜயதே சைவம் சத்விதம் அப்படிங்களா? ஓகே மாதாஜி. சைவதனா உன் புக்ல நானுமே போடல, புக்ல இருந்து காப்பி பண்ணி போட்டோ எடுத்திருக்கேன். சோ என்னோட மிஸ்டேக்கே ஒன்றும் கிடையாது, இருக்காது. சைவ ச ஏவ அது 2 அண்ட் ஆல்சோ, அதுதான் அந்த சைவ. புங்கே போஜயதே சைவ சத்விதம் பிரீத்தி லக்ஷணம். மொழிபெயர்ப்பு. வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 5. கிருஷ்ணேதி யஸ்ய கிரீதம் மனசா த்ரியதே தீக்ஷாதி சேத் மனசா த்ரியேத தீக்ஷாதி சேத் பிரணதி பிக்ஷ பஜந்தம் ஈஷம் சுஷ்ரூஷயா
शुश्रूषया भजनबिञ्जम् अनन्यम् अन्यः निन्दादिशून्यहृदम् इप्सित सङ्गलप्या. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை ஒருவன் மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிரகத்தில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு ஒருவன் தனது பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வழுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையாக சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. दृष्टै स्वभावजनितैर्वपुषश्च दोषैर् न प्राकृतत्वमिह भक्तजनस्य पश्येत् गङ्गाम्बसां न खलु बुद्बुदबेन पेन पङ्गैर् ब्रह्मद्रवत्वम् अपगच्छति नीरधर्मैः. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள தூய பக்தர் உடலோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அத்தகைய பக்தரை பௌதிக கண்ணோட்டத்துடன் காணக்கூடாது. ஒரு பக்தர் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், மோசமான மேனி நிறத்தை கொண்டிருந்தாலும், அங்கஹீனமாக உடலை கொண்டிருந்தாலும், நோய்வாய்ப்பட்ட பலவீனமான உடலை கொண்டிருந்தாலும் அவற்றை பொருட்படுத்தக்கூடாது. சாதாரண பார்வையில் உடலில் குறைகள் காணப்பட்டாலும் ஒரு தூய பக்தரின் உடல் என்றுமே களங்கமடைவதில்லை. அது நுரை மற்றும் சேற்றினால் நிறைந்த மழைக்கால கங்கை நீரை போன்றதாகும். கங்கை நீர் என்றும் மாசுபடுவதில்லை. ஆன்மீக உணர்வில் முன்னேறியவர்கள் கங்கை நீரின் நிலையை பார்க்காமல் அதில் நீராடுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. விஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா பித்தோபதாப்ய ரசனாஸ்ய நா ரோசிகானு கிந்தவாதராத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா ஸ்வாத்வி ரமணாத் பவதி ஸ்வாத்வி ரமமாத் ஸ்வாத்வி கிரமாத் பவதி தத் கத மூல ஹந்த்ரி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரின் திருநாமம், குணம், லீலைகள் மற்றும் செயல்கள் கற்கண்டை போல தெய்வீக சுவை கொண்டவை. அறியாமை என்னும் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவனின் நாவில் இனிப்பை சுவைக்க இயலாது. எனினும் சுவையான திருநாமங்கள் கவனத்துடன் அனுதினம் உச்சரிப்பதால் அவனின் நாவில் இயற்கையாக சுவை உண்டாகிறது. நோயானது படிப்படியாக வேறு அறுக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தன்னாமரூப சரிதாதி சுகீர்த்தனானோ சம்ருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய தத் அனுராகி ஜனானுகாமி. ஹரே கிருஷ்ணா. ஸ்மிருத்யோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானிமதே ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய திஷ்டன் வ்ரஜே தத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இத்யுபதேசசாரம். மொழிபெயர்ப்பு. அனைத்து உபதேசங்களின் சாரம் யாதெனில், ஒருவன் தனது முழு நேரத்தையும், அதாவது நாளில் 24 மணி நேரத்தையும் பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்வதிலும், பகவானது நாமம், ரூபம், குணம் மற்றும் நித்திய லீலைகளை ஆகியவற்றை நினைப்பதிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் படிப்படியாக நாவையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். இவ்வழியில் ஒருவன் விரஜத்தில் கோலோக விருந்தாவன தாமத்தில் வசித்து பக்தர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டில் பற்றுதல் கொண்ட பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிச்சுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 9. வைகுண்டா ஜனிதோ வரா மதுபுரி தத்ராபி ரசோத்சவாத் விருந்தாரண்யம் உதாரபாணி ரமணாத் தத்ராபி கோவர்த்தனக ராதா குண்டம் இஹாபி கோகுலபதே பிரேமாமிருத் ஆப்ளவனாத் குர்யாத் அஸ்ய விராஜதோ கிரிதடே
சேவாம் விவேகி நக. மொழிபெயர்ப்பு. பகவான் தோன்றிய காரணத்தினால் புனித ஸ்தலமான மதுரா நகரம் ஆன்மீக லோகமான வைகுண்டத்தை விட உயர்ந்தது. கிருஷ்ணரின் ராஜலீலையின் காரணத்தினால் தெய்வீக வனமான விருந்தாவனம் மதுராபுரியை விட உயர்ந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரின் திருக்கரத்தினால் உயர்த்தப்பட்டு அவரது தெய்வீக லீலைகளின் ஸ்தலமாக விளங்கிய கோவர்தன மலை விருந்தாவனத்தை விட உயர்ந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக கோகுலத்தின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரேமை என்னும் அமிர்தம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஸ்ரீ ராதா குண்டம் மிக மிக உயர்ந்ததாகும். கோவர்தன மலையின் அடிவாரத்தில் உள்ள திவ்யமான ஸ்ரீ ராதா குண்டத்திற்கு சேவை புரிய மனமில்லாத அறிவுள்ள மனிதர் எவரேனும் உளரோ? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 10. கர்மிப்யோ பரிதோ ஹரேஹ பிரியதயா வியக்திம் யயூர் ஞானினாஸ் தேப்யோ ஞான விமுக்த பக்தி பரமஹ பிரேமைகனிஷ்டாஸ்ததஹ தேப்யஸ்தா பக்ஷு பால பசுபால दिशशाप्योऽपि साराधिका प्रष्टो तत्त्वं इयं तदीय सरसिदां नाश्रयेत् कृति. மொழிபெயர்ப்பு. பல நோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்களை காட்டிலும் வாழ்வில் உயர்நெறிகளை பற்றிய உயர்ந்த ஞானத்தை பெற்றவர் முழுமுதற் கடவுளாகிய ஹரியின் அருளை பெற்றவர் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவில் உயர்ந்த பலரில் ஞானிகளில் தமது ஞானத்தினால் முக்தியடைந்த ஒருவர் பக்தி தொண்டினை ஏற்கலாம். அவர் மற்றவர்களை விட மேலானவர் எனினும் தூய கிருஷ்ண பிரேமையை அடைந்தவர் அவரை விட உயர்ந்தவர் ஆவர். கோபியர்கள் ஆயர்குல சிறுவனான ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்திருப்பதால் எல்லா உயர்ந்த பக்தர்களை விட கோபியர்களே மேலானவர்கள். கோபியர்களுள் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஸ்ரீமதி ராதாராணியைப் போலவே ராதாராணியின் ராதா குண்டமும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானதாகும். அந்த ராதா குண்டத்தில் வசித்து பரவச பக்தி உணர்ச்சிகள் அப்ராக்ருத பாவா நிறைந்த ஆன்மீக உடலில் அஷ்டகாலிய லீலைகளை 8 வித தினசரி லீலைகளை புரியும் தெய்வீக தம்பதிகளான ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு அன்பு தொண்டு புரியாமல் இருப்பவர் எவரேனும் இருக்க இயலுமோ? உண்மையில் ராதா குண்டத்தின் கரையில் பக்தி தொண்டு புரிபவர்களே இந்த பிரபஞ்சத்தில் மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி கரெக்ட் டைம்ல வந்தாள். கொஞ்சம் முன்னாடி மாதாஜி நான் கிளாஸ் கவனிச்சுக்கிறேன் மாதாஜி. படிக்க முடியாதுங்க மாதாஜி. அம்மா பக்கத்துலதான் உட்கார்ந்துருக்கேன் நானு. ஓகே மாதாஜி கேட்டுக்கிறேங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணஸ்யோச்சை பிரணய வசதி பிரேயசீப்யோபி ராதா குண்டம் சாஸ்ய முனிபிரபிதஸ் தாத்ருக் ஏவ வியதாயி யத் பிரேஷேனோ வேற மாதிரி ராகம் வருது. யத் பிரேஷ்டைரப்யலம் அசுலபம் கிம் புனர்பக்தி பாஜாம் தத் பிரேமேதம் சக்ருதபி சரஸ்நாது ஆவிஷ்கரோதி. அன்புமிக்க அனைத்து கோபியர்களிலும் ஸ்ரீமதி ராதாராணியை கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். அதுபோலவே அனைத்து விதங்களிலும் வழிபடக்கூடிய அவளது குண்டமும் அவருக்கு மிகவும் பிரியமானதாக பெரும் முனிவர்களால் விளக்கப்படுகிறது. மிக உயர்ந்த பக்தர்களாலும் ராதா குண்டமானது மிக அரிதாகவே அடையப்படுகிறது என்பதில் ஐயமில்லை. எனவே சாதாரண பக்தர்கள் அதனை அடைவது மேலும் கடினமானதாகும். இந்த புனித தீர்த்தத்தில் ஒருமுறை நீராடுபவனுக்கு கிருஷ்ணருக்கான தூய அன்பி எழுச்சி பெறுகிறது. 11 தான் இதுல நம்ம வந்து 3 தானே படிக்கணும். 3 தான் படிச்சிருந்தோம் இல்லையா? கதையை சாமர்த்தம் இங்கே படிக்கணும். கீதா மாதாஜி ஆரம்பிக்கும். ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எடுத்துக்கிறேன். படிங்க. பேஜ் நம்பர் மாதாஜி. பேஜ் 33. ஓகே. லாஸ்ட் பேராகிராஃப். ஒருவன் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. ஒருவன் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அனைத்தையும் கிருஷ்ணனுடைய சேவைக்கு
அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, தற்போது நாம் ஒளிப்பதிவு கருவியை பயன்படுத்துகிறோம். இக்கருவியை கண்டுபிடித்த பௌதிகவாதி இதை வணிகர்களுக்கு அல்லது பௌதிகம் சார்ந்த விஷயங்களை எழுதுபவர்களுக்காக உருவாக்கியுள்ளார். இந்த ஒளிப்பதிவு கருவியை பகவானின் சேவையில் பயன்படுத்துவது குறித்து அவர் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார். ஆனால் நாம் கிருஷ்ண பக்தி இலக்கியங்களை எழுதுவதற்காக இதனை பயன்படுத்துகின்றோம். இக்கருவியை கண்டுபிடித்தவர் முழுமையாக கிருஷ்ணருடைய சக்திக்குள் தான் இருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இக்கருவியின் மின்னணு இயக்கம் உட்பட அதன் அனைத்து பாகங்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதன் பல்வேறு சேர்க்கைகளால் ஆனதாகும். தனது மூளையை பயன்படுத்தி இந்த சிக்கலான எந்திரத்தை ஒருவர் உருவாக்கியுள்ளார். மேலும் அவரது மூளையும் இக்கருவிக்கு தேவையான மூலப்பொருள்களும் கிருஷ்ணரால் அளிக்கப்பட்டவையே ஆகும். கிருஷ்ணரின் கூற்றுக்கு ஏற்ப மத் ஸ்தானி சர்வபூதானி அனைத்தும் எனது சக்தியே சார்ந்திருக்கின்றன. இவ்வாறாக கிருஷ்ணனுடைய சக்தியிலிருந்து எதுவும் சுதந்திரமானது அல்ல என்பதால் அனைத்தையும் கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெண்டும் ஒண்ணுதான், ஈடுபடுத்தப்பட வேண்டும். தமிழ்ல இருந்தா வேர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறா இல்லையா, அது சேம் தான், அது அர்த்தம். இப்ப நம்ம இது படிக்கும்போது எல்லாருக்கும் என்ன நினைவு வந்திருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஐ திங்க் எல்லாருக்கும் ஒரே தான் நினைவு வந்திருக்கும். நான் படிக்கும்போது எனக்கு அப்ப தோணுது நான் மாத்திரம் யூனிக் இல்லையே, எல்லாருக்கும் இதுதான் நினைவு வந்திருக்கும். என்ன டெக்னாலஜி இப்ப நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்க பண்ணும்போது நினைச்சு பார்ப்பனா, இப்ப பார்த்தானா வந்து இந்த டெக்னாலஜி நான் பண்றேன், ஆன்மீகத்தை எல்லாரும் முன்னேறிட்டு வருவாங்க அவன் எதிர்பார்த்தானா, இல்ல இன்டர்நெட், எஸ் இன்டர்நெட் ஒன்லி இன்ஃபர்மேஷன், இங்கேருந்து அந்த இன்ஃபர்மேஷன் ஈஸியா கிடைக்கும் அப்படின்னு ஒரு டைரக்டரி ஓபன் பண்ணா டெலிஃபோன் நம்பர்லாம் கிடைக்கும், டெலிஃபோன் டைரக்டரியில இல்ல டிக்ஷனரி பார்த்தா எல்லா வேர்டு மீனிங் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இன்டர்நெட்ல இருந்து உலகம்ல உள்ள யாரெல்லாமோ அதை இன்புட் போட்டிருக்கா. சரி, நத்திங் கம்ஸ் அப்படியே யாரோ ஒருத்தவங்க வந்து அதுல எழுதிருப்போம், அதை பிரிண்ட் பண்ணி போட்டதுனாலதான் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனா வெளியில வரும். சோ அவன் வந்து அந்த டைம்ல நினைச்சு பார்த்துக்க மாட்டான், ஆன்மீகத்தையும் இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இவன் என்னடி பிரபுஜி சொல்லுவாரு அடிக்கடி, 10 வருஷமா சும்மா தான் உட்காந்துருந்தோம், பஜனை சொல்லிட்டு நாங்க யாரும் வரவும் மாட்டேன்னா, இங்கேயோ இருக்கு நம்ம கோயில், யாரும் வரமாட்டா, ஏன் போயிட்டு இருந்தது. புக்கு வியாபாரம் பண்ண ஏதோ ஒண்ணு வித்துது, எப்படி போகணும், பிரசாதம் சாப்பிடணும், திரும்பி காலையில பஜனை பண்ணணும், இதேதான் நடந்தது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை எங்களோட இதுல. ஆனா யாரும் விரக்தி ஆகலை, எதுவும் ஓடிட்டு இருந்தது, அவ்வளவுதான். அப்படியே தோணிதான். சரி, இந்த கோவிட் வந்தோடனே எல்லாரும் டவுனுக்கு தான் போயிட்டா இல்லையா, எல்லாம் ஒரு மாதிரி சிக்கு, எல்லாம் வீட்டுல இதுவும் ரொம்ப ஒரு மாதிரி ஹெல்த் இருக்கிறவங்க எல்லாம் போய் செஞ்சுட்டாங்கப்பா. அந்த மாதிரி டைம்ல என்னது ஒரு ஏதோ கிளிக் ஆயிடுது, சரி இது பண்ணலாம் ஆன்லைன் அப்படின்னு ஆரம்பிச்சு இப்ப எப்படி ஜெயஜன் அவரோட நான் நினைச்சே பார்க்கல, இவ்வளவு பேர்லாம் வருவா. இஸ்கான் மங்களூருக்கு இவ்வளவு பேருக்கு தெரியறதுன்னு அவரே ஒரு அதிசயப்படுறாரு. ஸோ எனிதிங் கேன் ஹேப்பன் வென் பகவான் வந்து அவருக்கு வந்து கிருஷ்ணா மாரே ராக்கே கிருஷ்ணா மாரேக்கே அப்படின்னு சொல்லுவாளே, பகவான் செய்யணும் இது நடக்கும் அப்படின்னு நினைச்சா நடக்கும் நமக்கு. பகவான் இது ஒண்ணு நடக்காது உனக்கு அப்படின்னா அது நடக்கவே என்னதான் அப்படி உள்டாவா நின்னாலும் நடக்காது. ஸோ இதுதான் இதுல போட்டிருக்கு. அப்ப எனக்கு இம்மிடியட்டா இன்டர்நெட் தான் நினைவு. ஐ ஹோப் எல்லாருக்கும் அதுதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இன்டர்நெட் எப்படி அழகா நம்ம யூஸ் பண்றோம் இல்லாட்டி இன்டர்நெட் என்ன சும்மா ஒரு முன்னாடி எல்லாம் எனக்கு ஸ்கைப் இருந்தது. டைம் பாஸ் தான். ஸ்கைப்ல என்னது யாரோ ஒன்றும் தெரியாது, எவனோ ஏதோ ஊரு எங்கேயோ இருக்கும், ஏதோ ஸ்கூல்ல படிச்சேன், நம்மளும் அந்த ஸ்கூல் படிச்சோம், அப்படி ஹாய் ஹலோ அப்படி இருக்கும். இல்ல வந்து பாம்பே காரனா இருக்கும், ஏதோ சம்திங் இருக்கும், ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு யார்ட்டையோ அல்ட்டா அடிக்கிறது பேசுறது இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிடணும். ஆனா இப்ப ஃபுல் டைம் இன்டர்நெட் இஸ் பீங் யூஸ் ஃபார் வாட், ஆன்மீகம். இப்படி எல்லாம் மாறுன்னு தெரியாது, பண்ணினவனுக்கே தெரியாது, நமக்கும் தெரியாது. இப்ப நாள் போக போக எல்லாமே இன்டர்நெட். இந்த ஜூம் எல்லாம் யாரு ஃபர்ஸ்ட் ஜூம் எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எப்படி ஆப்ரேட் பண்ணோம் என்ன பண்ணோம் ஒண்ணு தெரியாது. கிட்ஸ் கிளாஸ் தான், என்னவோ பண்றேன், எங்க ஆன் பண்ண தெரியாது. என் பொண்ணுக்கெல்லாம் எழுதி அவளா ஐடில இருக்காளேன்னு சொல்லிட்டு அவளோட மூளையெல்லாம் யூஸ், நான் என்னவோ கேட்க அவே என்னவோ சொல்ல ஒன்னும் புரியல. அப்புறம் பண்ண ஒரு மாதிரி நமக்கு வந்து தெரிஞ்சு படுத்து. ஜூம்னா இப்படியா, ஜூம் மாத்திரம் இல்லையே, மீட்னா வேற, அப்புறம் என்னது அப்புறம் டீம் நடுவில் அது வந்தது. ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி படிச்சுன்னு விட்டோம் நம்ம. இப்ப நம்ம அந்த ஜூம், அதனால என்ன சொல்றேன், இப்ப இந்த டெக்னாலஜி அதுதான் போட்டிருக்கு. அப்பெல்லாம் இதுதான் கருவினா ஒலிப்பதிவு, ரெக்கார்டு, ஆடியோ ரெக்கார்ட் பண்றது. அவங்க கண்டுபிடிச்சவனுக்கு அதெல்லாம் தெரியும். இப்ப ரேடியோ வேவ்ஸ்ல தானே இருந்தது இல்லையா, நம்ம எலக்ட்ரிக் கரண்ட்ல இருக்கும். ஆனா ரேடியோ சிலோன், பிபிசிலாம் இருக்குல்ல, அப்ப என்னது ரேடியோ சிலோன் இருக்கும், ஆல் இண்டியா ரேடியோ. அப்ப நாங்க எந்த பாம்பே 1 பாம்பே 2 அந்த இது இருக்கும், மராட்டி பாட்டுலாம் வரும். அந்த மாதிரிதான் எனக்கு தெரியும். அது அப்படியே திருப்பி அந்த ஒரு இது இருக்கும், அந்த போயிட்டே ஒரு இடத்துல நின்றுன்னா அந்த வேவ்ஸ் எடுத்துட்டு அது வரும். அப்படி எல்லாம் தான் பார்த்துருக்கோம்.
இப்ப கையிலேயே எல்லாம் வந்தாச்சு. மொபைல்ல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் தெரியும். அந்த மாதிரி எல்லாம் ஆனா பண்றவனுக்கு இவ்வளவு எல்லாம் தெரியுமா? இது இப்படி எல்லாமும் யூஸ் ஆகும் தெரியுமா? தெரியாது. சோ ஒருவன் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவைக்கு அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கு, ஏதோ இருக்குன்னா அதையும் நம்ம வந்து இப்ப சாந்தி மாதாஜி ஃபார் எக்ஸாம்பிள் இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. எப்படி மாத்திட்டு விட்டா? கையில மொபைல் இருக்கு, இன்டர்நெட் டேட்டா இருக்கும், ஆன் பண்ணிட்டாங்க. நான் வந்து படிக்க முடியாது, ஆனா கேட்டு இருக்கேன். ஆன்மீகத்தை யூஸ் பண்ணிட்டு விட்டோமே. இல்ல நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, உட்கார்ந்து இருக்கலாம், ஒரு கதை புஸ்தகம் படிக்கலாம், இல்ல அம்மாட்ட அட்டை அடிச்சுருக்கலாம், ஏதோ சம்திங் பண்ணிட்டு இருக்கோம். ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அந்த இன்டர்நெட்டையே நம்ம வந்து எப்படி யூஸ் பண்றோம்? ஆன்மீகத்தை யூஸ் பண்றோம். இப்ப அது கரண்ட் சிச்சுவேஷன் நான் சொல்லிடலாம். சோ அனுகூலமாக நம்ம வந்து எதையுமே வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதேதான் ஜபம். கீதா மாதாஜி சொன்னாலே 16 போட்டலை, இப்போ 16 போட்டுகளை 16+16 இல்ல 16 தான் திரும்பி இல்ல மாதாஜி நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், 16 பண்ணிட்டு திரும்பி ஒரு 16 பண்றேன். டிராவல் தானே பண்ணிருக்கேன், யாரோ ஓட்டுறான், அப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்? சும்மா தானே உட்காந்துருக்கேன், ஜபா பண்றேன். சோ இதான் எவ்ரி ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து நம்ம கேட்டது என்ன சொல்றது, நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் அதை யூஸ் பண்ண நமக்கு தெரியும். சோ அது அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக தற்போது நாம் ஒளிப்பதிவு கருவியை பயன்படுத்துகிறோம். இது ஒளிப்பதிவெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ண? அப்பெல்லாம் என்னது ஹிஸ் மாஸ்டர்ஸ் வாய்ஸ், HMV அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்குது. ஜஸ்ட் பாட்டு தான் பெரிய ஒரு இது இருக்கும். டேப் இல்ல, இப்போ என்னது இருக்கு, ரெக்கார்ட். அதுல அப்படி அந்த பின் வந்து இப்படி பின் அப்படியே இருக்கும், இந்த இது சுத்தும். அப்ப என்னது அந்த ஒரு லைன்ல அது இப்படி சுத்தி அந்த இது இப்படி போகும்போது என்ன, அதுல வந்து அந்த பின், நான் அந்த ரெக்கார்ட் இது பார்த்திருக்கேன். என் நெய்பர் வீட்டுல இருந்தது, பெரிய ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அப்படிதான் பாட்டெல்லாம் கேட்க முடியும். தமிழ் பாட்டெல்லாம் அப்ப நிறைய கேட்டுட்டு இருக்கோம். ரேடியோ எல்லாத்துலயும் தமிழ் பாட்டு தானே வரும். நாங்க தமிழ் பாட்டு கேட்டோம்னா அதனால சொல்றேன். சோ அந்த மாதிரி அப்போ பாட்டு தான் தெரியும், அதுல வந்து பிக்சர் தெரியாது, ஒளி கேட்கறது தான், கேட்கிற கருவி தான். பட் அது அதே கருவியை வந்து அதே டைம்ல தான் இதெல்லாம் நான் 73, ஒரு 13 வயசு, 70க்கு அப்புறமே எனக்கு நினைவு, 67க்கு மேலே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி 7 வயசு மேலே எனக்கு நினைவு இருக்கு. 67, 70ல ஒரு 10 வயசு தான் நன்னாவே எனக்கு நினைவு இருக்கு. வந்து ஸ்கூல் போறதுல டைம் பார்த்தாலும் ரேடியோ தான் ஆனாவே இருக்கும். அந்த ரேடியோல ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சாச்சுன்னா யூனிஃபார்ம் போட்டு இறங்கணும். யாரும் இல்லையே பக்கத்துல, வாமா உட்காந்து குழந்தை இந்த வாயில வச்ச ஊட்டுறேன், சாப்பிடுறேன், துணி துவச்சு போடுறேன், ஒன்றும் கிடையாது. இவர் ஆல் இண்டிபெண்ட். சின்ன வயசுல இண்டிபெண்ட். ஏன்னா வீட்டுக்கு அவளும் வேலைக்கு போகணும், அம்மாவுக்கும் வேலைக்கு போகணும், அப்பாவுக்கும் வேலைக்கு போகணும், நம்ம எல்லாம் பண்ணிக்கணும். அப்ப என்னது, இந்த கருவியெல்லாம் தான் யூஸ் ஆச்சு. இந்த பாட்டு கேட்கறோமோ இல்லையோ, அது கரெக்டா டைம் தெரியும். அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சுட்டுனா அந்த டைம் ஆயிடுச்சு. அப்போ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சுன்னா வீட்டை பூட்டிட்டு இறங்கணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாம் அந்த மாதிரிதான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். சோ அந்த கருவியை வந்து நம்ம நான் வந்து அந்த டைம்ல டைமுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன், பாட்டு கேட்கறது யூஸ் பண்ணிருந்தேன். இவர் என்னதுக்கு யூஸ் பண்ண, அந்த குரூப்ல என்னதுக்கு யூஸ் பண்ண, பிரபுபாதோட குரூப்ல இவர் என்னெல்லாம் பேசுறாரோ அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு இருக்கேன். பிரபுபாதா 70s அங்க பேசினார், இங்க பேசினார், இதெல்லாம் எனக்கு சும்மா ஒரு வாக்கிங் மொபைல் பேசிருப்பா, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். சோ அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிட்டா. கண்டுபிடித்த பௌதிகவாதி இதை வணிகர்களுக்கு அல்லது பௌதிகம் சார்ந்த விஷயங்களை எழுதுபவர்களுக்காக உருவாக்கியுள்ளார். ஏன்னா பிசினஸ் பண்ணலாம், இது கிடைக்கும், பாட்டு இதுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ண, வணிகம் பிசினஸ் பண்றதுக்கு அந்த மாதிரிதான். இந்த ஒலிப்பதிவு கருவியை பகவானின் சேவையில் பயன்படுத்துவது குறித்து அவர் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார். ஆனால் நாம் கிருஷ்ண பக்தி இயக்கங்களை எழுதுவதற்காக இதனை பயன்படுத்துகிறோம். கருவியை கண்டுபிடித்தவர் முழுமையாக கிருஷ்ணருடைய சக்திக்குள் தான் இருக்கிறார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஏன்னா எதை வச்சு பண்ணிருக்கா, எல்லாம் நிலம் நீட்டுறது, மெட்டீரியல் இஸ் பின் மேட் த்ரூ ஆல் திஸ் 5 எலிமெண்ட்ஸ். கருவியின் மின்னணு இயக்கம் உட்பட அதன் அனைத்து பாகங்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களால் வெவ்வேறு சேர்க்கையால் ஆனதாகும். மெட்டீரியல், இட் இஸ் அ மெட்டீரியல். தனது மூளை அப்புறம் வந்து தனது மூளையை யூஸ் பண்ணி வந்து அந்த வேவ்ஸ் இதெல்லாம் பண்ணி யூஸ் பண்ணிருக்கோம். சோ மூளையை பயன்படுத்தி இந்த சிக்கலான இயந்திரத்தை ஒருவர் உருவாக்கியுள்ளார். மேலும் அவரது மூளையில் இக்கருவிக்கு தேவையான மூலப்பொருட்களும் கிருஷ்ணரால் அளிக்கப்பட்டவையே ஆகும். அப்போ அது வந்து அந்த மூளையை அவர் வந்து கொடுத்துருக்கா, இது போல நல்லா யூஸ் பண்றதுக்குள்ள இது மீன்ஸ் இட் கேன் பி யூஸ் அந்த மாதிரி. சோ அவனுக்கு அந்த ஒரு இது இருக்கும், நல்ல பகவானோட அனுகிரகம் இருக்கு அப்படிங்கிறார். சோ கிருஷ்ணரின் கூற்றுக்கு ஏற்ப மத்ஸ்தானி சர்வபூதானி, நான் இருக்கேன், எல்லா உயிர் வாழிகள்லயும் நான் இருக்கேன். எல்லா உயிர்வழியும் என்னுள் இருக்கிறது, நான் அவருள் இல்லை. அந்த மாதிரி அந்த ஸ்லோகம் உண்மை. அனைத்தும் எனது சக்தியை சார்ந்திருக்கின்றன. இவ்வாறாக கிருஷ்ணருடைய சக்தியிலிருந்து எதுவும் சுதந்திரமானது அல்ல, எல்லாமே அவருடைய ஒரு அம்சமா தான் இருக்கும். நம்மளும் சரி, இனி ஒரு மெட்டீரியல் எடுத்தாலும் என்னது ஒரு ப்ராடக்ட்,
அது என்னது, அதுவும் அந்த பஞ்சபூதங்களால் ஆகி எவனோ கண்டுபிடிச்சுப்பான், அவனோட மூளையால. இது எல்லாமே எங்கே வந்தது, அவன் மூளையும் எஸ் பகவான் கொடுத்த இன்டெலிஜென்ஸ் தான். அப்ப எப்படி பார்த்தாலும் வந்து என்னது பெர்மிடேஷன் காம்பினேஷன் சொல்லுவான். இதை எடுத்து அது போட்டு இதெல்லாம் பண்ணினாலும் எங்கேயோ பகவானோட இது இல்லாம நம்ம சுதந்திரமா வந்து அதை பண்ணினோம்னு வராது. பகவானோட கை இருக்கு அதுல அல்லது என்பதால் அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தோட. அப்ப என்னது எல்லாமே அவரோட கொடுத்த இதுலதான். ஒண்ணும் இல்லையா, அட்லீஸ்ட் இன்டெலிஜென்ஸ் நமக்கு தெரியுமே, அதாவது அவர் கொடுத்துருக்காரு. சோ நம்ம என்ன பண்ணோம், ஆஹா நீ இவ்வளவு நல்ல இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்க, அப்போ உனக்கு நான் சேவை புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாமே பகவானுக்கு சார்ந்ததை உபயோகப்படுத்தணும். எஸ் ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வில் புத்தியுடன் கூடிய பெரும் முயற்சியே உற்சாகம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்தையும் பகவானின் சேவையில் உபயோகிப்பதற்கு உரிய சரியான வழியை பக்தர்கள் அறிவர். நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராகியம் உச்சியதே. பக்தி தொண்டை நிறைவேற்றுவது என்பது சோம்பேறித்தனமான தியானத்தை போன்றது அல்ல, ஆன்மீக வாழ்வில் நடைமுறையில் செயல்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா. என்னது, கிருஷ்ண உணர்வில் புத்தியுடன் கூடிய பெருமுயற்சியே உற்சாகம் என்னது, அதான் போட்டிருக்கு உற்சாகம். இப்போ என்ன, பகவானுடைய இது பண்றதுக்கு ஒரு உற்சாகத்தோட. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கணும், உற்சாகம் இஸ் இம்பார்ட்டன்ட் திங். அந்த ஆன்மீகத்தை இறங்கணும்னாலும் ஃபர்ஸ்ட் ஒரு உற்சாகம் வேணும். நான் பண்ணணும், செய்யணும், பகவானுக்கு வேண்டி பண்ணணும். அவர் வந்து திருப்தி ஆவார், நான் பண்ணி அவருக்கு வந்து திருப்தி, நான் அவரை திருப்திப்படுத்துறது பண்ணி. அந்த உற்சாகம் இல்லைன்னா பண்ண முடியாது. அப்ப பேரளவுல பண்ணுவோம். அது எப்படி பபுள் மாதிரி இந்த இது அப்படியே பண்ணி ஒரு நாளைக்கு என்ன ஆயிடும், அந்த பபுளை வந்து உடஞ்சிரும். அப்படி அந்த லெவல்ல வரும். அப்படி இல்லாம அந்த என்னது ஸ்லோ அண்ட் ஸ்டடியா பண்ணி அதுலயே உண்டு இது பண்றதா. ஏன்னா அது உற்சாகம் போயிடும் நமக்கு. அப்ப உற்சாகம் போகாம என்னது, நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது உற்சாகத்தோட ஆரம்பிக்கணும். அனைத்தையும் பகவானின் சேவையில் உபயோகிப்பதற்குரிய சரியான வழியை பக்தர்கள் அறிவார். நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தம் எல்லாம் கிருஷ்ணருக்குள்ள சம்பந்தமா தான் எல்லாமே இருக்கு. சோ அவருக்கு எது எல்லாமே பகவானுடைய உபயோகத்தை தான் நம்ம வந்து எல்லாமே யூஸ் பண்ண முடியும். யுக்தம் வைராகி உச்சத்தை, திருட நிச்சயத்தோட நான் வந்து இதுதான் பண்ணுவேன், வேற வழி இல்லை, எல்லாம் பகவான் இது கிரியேட் பண்ணதுதான், என்னோட மூளையும் அதுதான். சோ நான் என்ன பண்ணாலும் பகவான் சார்ந்ததற்கும் அவருக்கு ஒரு நன்றி கடனை நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிதான். பக்தி தொண்டை நிறைவேற்றுதல் என்பது சோம்பேறித்தனம். அது இதை யார சொல்லியிருக்காங்க, அத்வைதி பிரின்சிபல்ஸ் யாரை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எப்படி சோம்பேறிதல், அவங்க வந்து ஜஸ்ட் தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த தியானத்துல தூங்கி போயிட்டானா, இல்ல திங்க் தான் பண்றானா, இல்ல எங்கேயோ சுத்தி நல்ல பிக்சர் எல்லாம் பார்த்துட்டு பண்றான்னு தெரியாது. நாங்க இந்த மாதிரி புருவோர் மத்திய இந்த புருவத்துக்கு நடுவுல வச்சு ஃபுல் கான்சன்ட்ரேஷன், அது எவ்வளவு நேரம் உட்கார முடியும் இல்லையா? நம்மளோட எல்லாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து அவங்க ஃபுல் ஒரு இதுல கண்ட்ரோல் பண்ணி, புலனை கண்ட்ரோல் பண்ணி பகவானை நினைக்க வந்து இது பண்றாங்க. நம்மளோட எல்லாம் அப்படி இல்லை. கண்ட்ரோல்னா என்னது, எஸ் எங்கேயோ யூஸ் பண்ணோம். இப்ப பகவானோட இதுல பகவானை பார்க்கறதுக்கும், பகவானோட இது பஜனை எல்லாம் கேட்கறதுக்கும், இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்கறதுக்கும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி இந்த மாதிரி. சோ நம்மளோட பக்தி தொண்டு என்னது, பக்தி தொண்டு நிறைவேற்றல் என்பது சோம்பேறித்தனமான தியானத்தை போன்றது அல்ல, ஆன்மீக வாழ்வில் நடைமுறையில் செயல்படுத்துவது ஆகும். நடைமுறையில நம்ம வந்து இது பண்றதுதான் பக்தி தொண்டு. அப்ப பக்தி தொண்டுனா கூட இதே டாபிக் தான் படிச்சோம். நான் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துக்கிறது பக்தியே கிடையாது, நம்ம செய்யணும். அப்ப என்ன செய்யலாம், ஏந்துக்கணும் காலையில, அது ஒரு செயல் தானே. அப்புறம் என்ன பண்ணுவோம், ஜபம் செய்யணும், அது எனது நைவேத்தியம் செய்யணும், எல்லாம் செய்யணும் பகவான் பண்ணி செய்யும் போது அது எல்லாமே பக்தி தொண்டுல வரும். எஸ் மாதா, இன்னும் ஒண்ணு கூட படிக்கலாம், எனக்கு ரொம்ப குட்டியா இருந்தது, இது ரொம்பவே பெருசு, பரவாயில்ல படி. ஹரே கிருஷ்ணா. படி. இத்தகு செயல்கள் பொறுமையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஒருவர் பொறுமையற்றவராக இருக்கக்கூடாது. உண்மையில் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பிறர் உதவியின்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். மேலும் ஆரம்பத்தில் இதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனால் எமது பக்தி தொண்டை யாம் பொறுமையுடன் தொடர்ந்து செய்தமையால் இந்த இயக்கத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் படிப்படியாக அறியத் தொடங்கினர். மேலும் இப்பொழுது மக்கள் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்கின்றனர். பக்தி தொண்டை ஆற்றும் போது ஒருவர் பொறுமையை இழந்துவிடக் கூடாது. ஆனால் ஆன்மீக குருவிடம் இருந்து உபதேசங்களை ஏற்று அவற்றை குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையை சார்ந்து பொறுமையுடன் நிறைவேற்ற வேண்டும். கிருஷ்ண உணர்வு செயல்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு பொறுமை மற்றும் நம்பிக்கை ஆகிய இரண்டும் தேவைப்படுகின்றன. புதிதாக திருமணமான பெண் இயல்பாகவே தனது கணவனிடமிருந்து குழந்தையை எதிர்பார்க்கிறாள். ஆனால் திருமணமான உடனே அவள் அதை எதிர்பார்க்க முடியாது. திருமணமான உடனே குழந்தை பெறும் முயற்சியில் அவள் ஈடுபடலாம் என்பது சரியே.
ஆனால் அவள் தனது கணவனிடம் சரணடைய வேண்டும். குழந்தை உருவாகி வளர்ச்சியுற்று உரிய காலத்தில் பிறக்கும் என்பதில் அவள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதை போலவே பக்தியின் சரணாகதி என்பது ஒருவன் நம்பிக்கை கொண்டவனாக மாற வேண்டும் என்பதை குறிக்கிறது. அவசிய ரக்ஷிபே கிருஷ்ணர் நிச்சயமாக என்னை காப்பாற்றி பக்தி தொண்டை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு எனக்கு உதவுவார் என்று பக்தனானவன் எண்ணுகிறான். இதுவே நம்பிக்கை எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. என்னது எல்லாமே இப்ப பொறுமை வேணும். ஃபர்ஸ்ட் உற்சாகம் வேணும். அப்புறம் என்னது பொறுமையா எடுத்தடுப்புல ஒரு நல்லதா இருக்கும். நான் பண்ணிட்டு இருந்தேன் ஒண்ணு அப்ப வேலையை இருக்குல்ல வச்சிருக்கோம். 108 ரொம்பவே எனக்கு ஆனந்தமா இருந்தா ஒரு டைம் எடுக்கும். அவ்வளவு டைம் எடுக்கும். ஒரு 8 ரவுண்ட் பண்ணுவேன் நான் ஒரு 1 ஹவர்ல. தெரியாது அப்ப எல்லாம் 1 ஹவர் கணக்கு யார் பார்த்தா பண்ணிட்டே இருப்பேன். மார்க் அந்த டேலி மார்க் தான் போட்டு பண்ணிட்டே இருப்பேன். அடுத்த பேஜ் நெக்ஸ்ட் டே வந்தா நெக்ஸ்ட் பேஜ்ல டேலி மார்க் 1 2 3 ஏன்னா ஒண்ணுன்னா இது 108னா ஒரு 1 அடுத்த 108க்கு 1 3 4 5 அப்ப என்னது அது ஆச்சு 5 டைம் 108 பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்படி எல்லாம் தெரியும். அந்த கட்டம் போட்டு இதோட வந்து 108 ஆகும் சொல்லிட்டு எல்லாம் போட்டு வச்சுட்டு சரியா இருப்பேன். போய் இந்த கட்டம் பாக்கி இருக்கேன் பண்ணி அதை பண்ணுவேன். இதே வேலைதான் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ. ஆனா இப்ப முடிய மாட்டேங்குது. அது நல்ல உற்சாகம் இருக்கும். ஸ்டார்டிங்ல ரொம்ப உற்சாகம் இருக்கும். அப்போ அதை பண்ணும்போது அப்புறம் என்ன எடுது அந்த பபுள் எல்லாம் அப்படி போயிடும். ஆனா ஃபுல்லா போகிறதுக்குள்ள விடக்கூடாது. திரும்பி வேற ஒரு பபுளை கிரியேட் பண்ணி எஸ் பண்ணணும். அதுதான் நமக்கு வந்து நல்லது கொடுக்கறது அப்படின்னு பண்ண ஆரம்பிக்கும். சோ இத்தகைய செயல்கள் பொறுமையோட நல்ல பொறுமை வேணும். ஏன்னா அது வந்து இன்னைக்கு நான் ஒரு நாள் பண்ணி எல்லாம் கிடைக்க போறது இல்லை. அங்க போறது நிறைய காலம் இவ்வளவு எல்லாம் பண்றோமே போயிடுவோமான்னு தெரியாது. அட்லீஸ்ட் ஹியூமன் பீங் பிறக்கும். டெஃபினட்டா ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைக்கும். அது போருமே இன்னும் திரும்பி பண்ணலாமே. இந்த ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சாதே நம்ம பண்ண முடியும். சோ அது பரவாயில்ல. ஏதோ பாஸ் ஆகிட்டு தேர்ச்சி பெற்று இப்படி முன்னாடி போயிட்டே இருந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சாலும் பரவாயில்ல தான் பண்ணமே தவிர கோலோகபுரம் போக முடியலையே எல்லாம் வேஸ்ட் போ அப்படின்லாம் நினைக்கிறார். இத்தகைய செயல்கள் பொறுமையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஒருவர் பொறுமையற்றவராக இருக்கக்கூடாது. உண்மையில் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பிறர் உதவி என்று தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டது ஆகும். மேலும் ஆரம்பத்தில் இதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. அவரோட பிரபுபாதாவோட ஸ்டோரி படிக்கும்போது தெரியும். நிறைய எதிர்ப்பு இருந்தது. இஸ்கான்ல உள்ளவாளே வந்து ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, இடம் கொடுக்க முடியாது, அது இது அப்பெல்லாம் இஸ்கான்னு கிடையாது. கிருஷ்ண பக்தி கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பேரு போட்டிருந்தா. அவ போர்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் கூட இல்ல ஐ கான்ட் ஹெல்ப் யூ பண உதவி என்னவோ கேட்டிருக்காரு. இல்ல முடியாது எல்லாம். இப்ப சரி பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் பக்தர்கள் தான் இவர் என்னத்தை பண்ண முடியும் இல்லையா. இவர் வயசானவர். பக்தர்கள் பகவான் இப்படிதான் அனுப்புவா. பக்தர்கள் மூலமா எல்லாம் வந்து அப்புறம் எல்லாம் பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த மாதிரி இன்னும் ஆதரவு இல்லாம தான் இவர் கை விரிச்சுதானே போனார். இங்கேன்னு போகும்போது ஒண்ணும் இல்ல 35-40 ரூபாய் எடுத்துன்னு போயிருக்காரு. அவ்வளவுதான். அப்புறம் என்னது அங்க போயிட்டு இருக்க இடம் இல்ல, சாப்பிடறதுக்கு நான்வெஜ் சமைக்கிறாங்க. அதே கிச்சன்ல தான் இவருக்கு பண்ணணும். தன்னுடைய ஏதோ 2 பாத்திரம் 3 பாத்திரம் வச்சுன்னா அவர் சமைச்சிருக்காரு. அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்றது இப்படி எல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதெல்லாம் படிக்கிறது. அப்புறம் ஆனால் என்னது எமது பக்தி தொண்டை யாம் பொறுமையுடன் தொடர்ந்தேன். அப்ப என்னது பொறுமை இழக்கவில்லை. எனக்கும் வயசாயிடுத்து. யாரும் ஒண்ணு திருந்துற இதா இல்லை. நான் இவ்வளவு டைம் வெறுப்பாயிடுறேன் இல்லையா. யாரும் ஒண்ணும் பண்றது. ஐஸ்வர்யா மாதாஜி வேண்டாமா விட்டுடும். அவ வேற டைம் இல்லாத நீதான் போட்டு இருக்காங்க. இல்ல மாதாஜி பண்றேன்னு யாருக்கும் ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஜபமும் பண்ண மாட்டேங்கிறா. ஒண்ணும் பண்ண டெய்லி பார்த்தா அந்த ஒரு 3 பேர் 4 பேரோட தான் பேரு. சரி அவளோ பண்றாளே அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்புறம் ஒரு மாதிரி ஒரு டம்பா எடுத்து சரி உற்சாகமே இல்லாம இருந்ததுன்னா அப்புறம் இது யாருக்கு பண்றோம். மெயினா நமக்கு உற்சாகம் வர்த்து பண்ணிதான். இது எல்லாமே மோட்டிவேஷனுக்கு தானே. மோட்டிவேஷனே ஆறுது இல்லை. நீங்க என்ன வேணா போடு, எனக்கு ஒன்னும் கவலை இல்லை. நான் இருக்கிற போலதான் இருப்பேன்னா யாருக்கு அப்ப நம்ம யாருக்கு இது பரசார்த்தத்துக்கு இதெல்லாம் வச்சு ரெக்கார்டு போட போறோம். நான் ஒண்ணும் கிடையாது. அதான் எனக்கு வந்து பொறுமை போயிடுறது. எனக்கெல்லாம் நான் எம் நாட் பிரபுபாதா. அப்ப நான் இவ்வளவு வாட்டி இது நடுநடுல சொல்லியிருக்கேன். வேண்டாம் தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்னைக்கே வந்து தோன்றது விஷயம். இதெல்லாம் யார் எனக்கு யாராவது சொல்லி கொடுத்தாலும் இல்ல எனக்கு என்னோட குரு வந்து சொல்லி இல்ல அவா யாரா எனக்கு பண்ண வச்சு பண்ணாம இல்ல. ஆனா பக்தி சாஸ்திரியில இருந்தது. டெய்லி ஃபில்அப் பண்ணும். ஆனா ஃபில்அப் பண்ணாதவங்களும் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமும் பக்தி சாஸ்திரியில பாஸ் பண்ணி வெளியில வந்துட்டாங்க. மங்களாரத்தி இன்னைக்கும் பார்க்காதவங்க இருக்காங்க. அன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், இன்னைக்கும் பார்க்கலாம். அவளும் பாஸ் பண்ணிட்டான். பட் நான் அந்த மாதிரி இல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் மார்க் உண்டு சொன்னாங்க. முதல்ல நான் 18 days கோர்ஸ் பண்ணும்போது மங்களாரத்தி பார்த்திருந்தேன். அது அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கியூரியாசிட்டி. அப்புறம் பக்தி சாஸ்திரி லெவல்ல வந்துட்டு இதுக்கெல்லாம் மார்க் உண்டுன்னா அப்போ நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டான். அதெல்லாம் பார்க்கணும்னு இது பாகவதம் கேட்கணும். அதுக்கெல்லாம் மார்க் உண்டு. 10 மார்க் அவுட் ஆஃப் ஹோல் இயர்ல 10 மார்க்ல ஏதோ ஒன்று கொடுப்பா. 2 மார்க் 3 மார்க் கொடுப்பாளுங்க வட்டவர். அப்படின்னு சேர ஆரம்பிச்சாங்க. அப்ப சேரும்போது என்னது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. அப்ப அது மெயினா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்னு சொல்லிட்டு மார்க்கு அப்படி எல்லாம் போட்டுருந்தாக்க பண்ணுவோம்.
இப்போ டெய்லி ஃபில்அப் பண்ணும். ஸோ அந்த ஒரு விண்டோ அப்படியே ஓப்பன் ஆகும். எல்லாம் கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணும்போது அந்த இது வேற ஃபில்அப் பண்ணல இல்லையா, காத்தால போட்டதெல்லாம் ஃபில்அப் பண்ணும். ஓகே, அதெல்லாம் பண்ணும்போது அப்ப நான் நம்ம இதுல குரூப்ல அந்த மாதிரி ஆரம்பிச்சேன். பட் இப்போ டல் அடிச்சுட்டு இருக்கு. 16 ரவுண்ட் பண்றதுக்கு ராத்திரி போடுவேன். 16 ரவுண்ட் படுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 16 ரவுண்டு முடிச்சுட்டு ஏன்னா அது போடணும், போட்டா முடிக்கணும். தட் இஸ் நாட் பக்தி அட் ஆல். இது வந்து நம்ம போடுறது வேண்டி பண்றது. அதெல்லாம் இந்த அப்படியாவது 16 ரவுண்ட் பண்றாங்களான்னு பிரபுபாதா 16 வச்சிருக்காரு. இந்த 16 நம்ம எவ்வளவு பண்ண போறோம் ஒழுங்கா பக்தியோட தியானத்தோட எவ்வளவு பண்றோம் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ உண்மையில் இந்த கிருஷ்ண பக்திக்கு என்ன வேணும், பிறர் உதவி என்று தனி ஒருவரால் அவர் ஆரம்பித்த, மேலும் ஆரம்பத்தில் இதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனால் எமது பக்தி தொண்டை பொறுமையுடன் தொடர்ந்து செய்தமையால் இந்த இயக்கத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் படிப்படியாக அறிய தொடங்கினர். அப்போ பொறுமை வேணும். அதுக்கப்புறம் அதுக்கு அந்த மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். யாருக்கு அந்த மாதிரி இல்லையோ அவளுக்குலாம் கோவம் தான். கோவம்னா எனக்கு விரக்தி வரும். கோவம்னா யார் பேர் இண்டிவிஜுவல் அந்த மாதிரி கிடையாது, என்ன யூஸே கிடையாது, நம்ம போட்டது என்ன பர்பஸே கிடையாது, அப்படி அந்த மாதிரி ஆயிடும். அவருக்கு தோணி இருக்கலாமா தெரியாது, தோணாம இல்ல என் குருஜி சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அவர் பண்றேன். எனக்கு இங்க யாரும் குருஜின்னு சொல்ல, யாரும் ஒன்றும் சொல்லல. நாம எனக்கு தோணித்தனமெல்லாம் ஒரு பாதையில இருக்கும். எல்லாரும் வாங்க கைப்பிடிச்சுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இல்ல நான் அடமெண்டா வரமாட்டேன் அப்படின்னா, இல்ல வா நிறுத்தாலும் வரமாட்டேன்னு என்ன பண்ண முடியும்? சரி போனா அப்படியே கையை அப்படி அடிச்சு விழுந்துதான் போகணும். அப்போ ஒரு விரக்தி வரும் நமக்கு. என்னப்பா நம்ம இவ்வளவு எல்லாம் பண்றோம், யாருக்கு பண்ணி பண்றோம், எனக்கு ஏதோ முகணுமா இல்ல எனக்கு ஏதோ இது கொடுக்க போறாங்களா, மெடலா? ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் இப்போது மக்கள் ஆர்வத்துடன் இப்ப வந்து அதில் பங்கேற்கின்றனர். இவர் எழுதும் போதெல்லாம் இஸ்கான் இருக்குன்னு தெரியும், என்னதான் சொல்லி கொடுக்குறாங்க, என்னதான் இருக்கு, கிருஷ்ணா கோயில் தெரியும், அவ்வளவுதான். ஆனா இப்ப அப்படி இல்லை. இந்த ஆன்லைன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு அதிசயமா தான் இருக்கு. அட்லீஸ்ட் பர்சனலி ஐ ஃபீல் ரொம்பவே இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்கு. வேற என்ன இருக்கோ இல்லையோ இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கிறது. இந்த பாகதம் எல்லாம் நம்மளும் முன்னாடி எல்லாம் கேட்டுதான் இருந்தோம். சப்தாங்கத்துல எல்லாம் போய் 7 நாள் உட்காந்துட்டு அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அப்படி எல்லாம் பண்ணிப்போம். ஏன்னா என்ன படிச்சா ஃபைனலி தெரியாது. இப்போ தெரியாது, ஆஹா இந்த ஸ்லோகம் எல்லாம் படிக்கணும், இதெல்லாம் பைஹார்ட் பண்ணணும், இதெல்லாம் எக்ஸாம் சொல்லிட்டு வைக்கும்போது நல்லா படிப்போம். இதெல்லாம் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு தான். இப்ப நிறைய பேர் இதுல சேர்ந்து பெனிஃபிட். பக்தி தொண்டு ஆற்றும் போது ஒருவர் பொறுமையை இழந்து விடக்கூடாது. ஆனால் ஆன்மீக குருவிடமிருந்து உபதேசங்களை ஏற்று அவற்றை குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையை சார்ந்து பொறுமையுடன் நிறைவேற்ற வேண்டும். பகவானை நினைத்துண்டு அதை பொறுமையா நம்ம வந்து பண்ணணும். அப்புறம் என்ன கொடுத்துருக்க, கிருஷ்ண உணர்வு செயல்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு பொறுமை மற்றும் நம்பிக்கை ஆகிய 2 தேவைப்படுகிறது. புதிதாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா கிருஷ்ணா. அதெல்லாம் நம்ம கீதா மாதாஜி மிஸ் பண்ணிடலாம் இல்லையா? மாதாஜி அது போரும் மாதாஜி, நீங்க வாங்க மாதாஜி, வேற டாபிக் போயிடலாம் அப்படிங்கிறீங்க இல்லையா? லாஸ்ட் அப்படி சொன்னீங்க. ஆனால் அவள் தனது கணவனின் சரணடைய வேண்டும், குழந்தை உருவாகி வளர்ச்சியுற்று அது வந்து உரிய காலத்துல தான் பிறக்குமா. அப்ப அவ அந்த பொண்ணு கல்யாணம் ஆன போது இன்னைக்கு எனக்கு குழந்தை வேணும்னாக்கா ஒரு டால் தான் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? அப்ப பொறுமை காக்கணும், சரணடைய வேண்டுமாம். அவர் அது 9 மாசம் நல்லா ஃபுல் குரோன் பேபியை தான் அவர் வந்து பெற்றெடுக்க முடியும். அப்போ 1 வருஷம் வெயிட் பண்ண அவர். ஸோ அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உரிய காலத்தில் பிறக்கும் என்பதில் அவள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போலவே பக்தியில் சரணாகதி என்பது ஒருவர் நம்பிக்கை கொண்டவனாக மாற வேண்டும் என்பதை குறிக்கிறது. அவசிய ரட்சிப்பே கிருஷ்ணன். கண்டிப்பா அவர் வந்து நம்மளை காப்பாடு. அவசியம் டெஃபினெட்லி ரட்சிப்பார். கிருஷ்ணா நம்மளை நிச்சயமாக ரட்சிப்பார். என்னை காப்பாற்றி பக்தி தொண்டை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு எனக்கு உதவுவார் என்று பக்தனானவன் எண்ணுகிறான். ஆனா நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஜப்பா பண்ண மாட்டேன். ஆனா என்ன பகவான் எல்லாம் பார்த்துப்பாரு. எப்படி பார்த்துப்பாரு? அவர் பாத்துக்க மாட்டார். அவர் பாத்துக்க மாட்டாருன்னா என்னது, we should become his devotee. நான் ஒரு நாள் தான் அன்னைக்கு பண்ணேன், நீ டிவோட்டி ஆயிட்டேன். ஸோ ஐம் எனக்கு வந்துடுத்து அந்த பேட்ச் வந்துடுத்து டிவோட்டி. அப்படியெல்லாம் இல்லை, டெய்லி பண்ணும், எந்த நேரமும் பண்ணும், எந்த நேரமும் பகவானை திங்க் பண்ணாதான் அது டிவோட்டி. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவர் வந்து நம்மளோட எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். நமக்கு என்னெல்லாம் அந்த டைம்ல வந்து எல்லாமே மாறி போயிடும். அப்போ அந்த நெக்லஸோ புடவைக்கெல்லாம் ஆசையெல்லாம் போயிடும். அடுத்த கிளாஸுக்கு போகணும், அடுத்த அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும், என்ன எக்ஸாம் வரதா அந்த குவிஸ் எழுதணும், இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இதுவே நம்பிக்கை எனப்படுகிறது. நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. யாரு? ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. முன்னரே விளக்கியதை போல ஒருவர் சோம்பேறியாக இல்லாமல் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதில் மிகவும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். தத் கர்ம பிரவர்த்தன. கட்டுப்பாட்டு விதிகளை உதாசீனப்படுத்துதல் என்பது பக்தி தொண்டை அழித்துவிடும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அடிப்படையான 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகள் உள்ளன. தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல், போதைப் பொருட்களை உபயோகித்தல் ஆகியவற்றை ஒருவன் அறவே தவிர்க்க வேண்டும். இந்த விதிமுறைகளை பின்பற்றுவதில்
பக்தன் ஒருவன் பெரும் உற்சாகத்தை காட்ட வேண்டும். இவற்றில் ஏதேனும் ஒன்றை பின்பற்றுவதில் அவன் கவனக்குறைவாக இருப்பானாயின் அவனது முன்னேற்றம் நிச்சயமாக தடைப்பட்டுவிடும். ஆகவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தத் கர்ம பிரவர்த்தனாத் வைதி பக்தியின் கட்டுப்பாட்டு விதிகளை ஒருவன் உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். தவிர்க்கப்பட வேண்டிய இந்நான்கு விதிகள் யம அல்லாது ஜபமாலையில் தினந்தோறும் 16 மாலை ஜபித்தல் போன்ற கடைபிடிக்க வேண்டிய விதிகளும் நியம உள்ளன. இக்கட்டுப்பாட்டு விதிகளை நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் நிறைவேற்ற வேண்டும். இதுவே தத் கர்ம பிரவர்த்தன அல்லது பக்தி தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடு என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்த என்ன பாயிண்ட்? இதே இப்ப நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட் இங்க இல்லையா? முன்னரே விளைக்கலாம். முன்னரே விளைக்க என்னது? சோம்பேறியாக மெடிடேஷன் வந்து இதுதான் அத்வைத்திக் பிரின்சிபல். அவ வந்து பிரம்மன் நிலையில உருவம் இல்லை. அப்ப எப்படி இப்படி பார்த்து நினைத்து இது பண்ண முடியாது. சோ ரூபமா அவங்க வந்து தியானம் பண்ணனாக்கா மெடிடேஷன்ல தான் போவோம். அது வந்து எனக்கு சோம்பேறியா உட்காருதுன்னு அர்த்தம். அப்படி நம்ம எல்லாம் பண்ண முடியாது. நமக்கு வந்து பகவானை பண்ணணும்னா ஏந்துக்கணும், இதெல்லாம் பஜனை பண்ணணும், எல்லாம் எஃபர்ட் போடணும், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். இதெல்லாம் சும்மா வருமா? யாரோ பண்ணினா அதை போயிட்டு நான் நைவேத்தியம் பண்ணி கடையிலேருந்து வாங்கி நைவேத்தியம் பண்றேன், அதெல்லாம் ஆகாது. நம்ம தான் பண்ணணும். நம்மளே குடிச்சு நல்ல சுத்தமா பண்ணதான் வேணும். சோ அது வந்து அந்த மாதிரி இப்ப சோம்பேறியா நம்ம இதுல வந்து சோம்பேறியா இருக்க முடியாது. சோம்பேறி அல்லாமல் கட்டுப்பாடு விதிகளை பின்பற்றுவதில் மிகவும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த வந்து பின்பற்றணும். ஆனா அது எப்படி? உற்சாகத்துடன் பின்பற்றணும். தத்தத் கர்ம பிரவர்த்தனா, நம்மளுடைய கர்மா என்னெல்லாம் நித்திய கர்மா என்ன உண்டோ அதை கண்டிப்பா பண்ணதான் வேணும். அது உற்சாகத்தோட பண்ணணும். கட்டுப்பாடு விதிகளை உதாசீனப்படுத்துதல் என்பது பக்தி தொண்டை அழித்துவிடும். உங்களுடைய என்னெல்லாம் உண்டு ஒரு விதிகள் கொடுத்துருக்கா, இதெல்லாம் இல்ல நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், பாதி பண்ணுவேன் பாதி பண்ண மாட்டேன், ஒரு மாதிரி பண்றேன் இல்ல பண்ண மாட்டேன்னாக்கா அப்ப அது வந்து மேல போவே முடியாது. என்னைக்கு பார்த்தோம் என்ன வேர்டு? கிரீப்பர், லதா. அந்த லதான்னு அது பேரு கிரீப்பர். நம்ம பக்தியில அப்படிதான். அப்படியே சில பிளான்ட் எல்லாம் அப்படியே இருக்கும், கொஞ்ச நாள் பார்த்தோம் அப்படியே இருக்கும், வளரவே வளரும். ஆனா உயிரோடயும் இருக்கும். பக்திங்கிறது அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து வளர்ந்து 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 நல்ல ஒரு லெவலுக்கு போகணும். யாருக்கும் வந்து மெடல் கொடுக்கறதுக்காக இந்த நம்ம இவர் போயிருக்காரு இல்லையா, சச்சிதானந்த பிரபு இங்க போயிருக்காரு, துபாயில, அதாவது மஸ்கட் நினைக்கிறேன், அங்க எங்கேயோ போயிருக்காரு. அங்க போயிட்டு லெக்சர் கொடுக்குறாரு. இப்போ கன்னடாலையும் இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. அவரோட டைமிங் கொடுத்துருக்கா. அவரோட டைமிங் 7, நம்மளோட டைம் 9:30 அப்படின்னு கொடுத்துருக்கா. என்னைக்கு? நாளைக்கு சண்டே அப்படின்னு கொடுத்துருக்கா. டேட்டு பார்க்கல. சோ நைஸ். அவரும் எப்படி சின்ன யங் பாய் தான் வரும். ஆனா இங்க போயிட்டு அங்க வந்து ஒரு வீடியோ அனுப்பினான். அதுல இவரு இருக்கான், அமரேந்திர பிரபு இருக்காரு. அமரேந்திர பிரபுல எவ்வளவு வீடியோ அனுப்பியிருக்காரு, எவ்வளவு வெரி ஸ்ட்ராங்கர்ஸ். அந்த குரூப்ல அவரும் இருக்காரு. ஆனா இவரோட சத்தம் தான் அவர் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்காரு. இல்ல ஒரு பெருமை தானே இல்லையா? அவர் இங்கேருந்து ஆரம்பிச்சார், ISKCON மங்களூர்ல இருந்து நம்ம வந்து போயிருக்காரு. சோ அதுக்கு அவ வந்து அந்த பெருமைக்கு வேண்டி நான் போயிட்டேன், நான் வளர்ந்துட்டேன், ஃபாரின் போனதுனால வளர்ந்துட்டேன், அந்த எண்ணமே கிடையாது. நமக்கு எவ்வளவு படிச்சிருந்தோம், எவ்வளவு பகவானை பத்தி எவ்வளவு தியானம் பண்றோம், எவ்வளவு நமக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கு, பகவான் கூட நம்ம என்னெல்லாம் பண்றோம், அதுதான் வந்து நம்ம செல்ஃப் அனாலிசிஸ் தான். இதை பக்கத்துக்காரன் நம்ம கிளாஸ் குரூப்ல எங்க வீட்டுல அந்த மாதிரி எல்லாம் இது அவ வந்து பெருமையா சொல்றதுக்கு. ஆனா எஸ் பெருமையா சொல்றா, முன்னாடி எல்லாம் இப்படி இருந்த இப்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லித்தானே எனக்கு பெருமை. அது இல்ல, நம்ம செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணா நமக்கு தெரியும். அவளுக்கு தெரியவே வேண்டாம் நம்ம என்ன பண்றோம்னு பக்கத்துல உனக்கு தெரிய வேண்டாம். அதான் இதுக்கு முன்னாடி இந்த பகவத்கீதை கூட ஒரு ஸ்லோகத்தை இருக்கு. அவள் பாக்குறதுக்கு ஒரே பக்தனும் இல்ல பக்தன் இல்லாதவனும் பாக்குறது சேமா இருக்கும். பக்தனும் எல்லா வேலைக்கு போவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். நம்ம யாரு பக்தியை பண்றது இல்லையோ அவனும் பண்ணுவான். ஆனா உள்ளூர அவனுக்கு பக்தனுக்கு என்னது? காலையில இருந்து பகவானை நாம சொல்றான், நைவேத்தியம் பண்றான், எல்லாம் வாட்டவர் அவனோட என்ன நித்திய கர்மா அதையும் இது பண்ணிட்டு வேலைக்கும் போறான், எல்லா வேலையும் பண்ணுவோம். ஆனா உள்ளூர பக்தி இருக்கும். சோ அந்த மாதிரிதான் இருக்கணும் ஒரு பக்தன். எப்படி எல்லா வேலையில ஈடுபட்டு இருந்தாலும் அவனோட மனம் எப்படி பகவானை திருப்திப்படுத்துறதுல இது இருக்கும். அவனுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில இவன் பி டூயிங் ஜப்பா. எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அதே 24 hours தான் ஒரு இவனுக்கும் இருக்கும், பக்தர் எல்லாத்தவனுக்கும் இருக்கும், இவனுக்கும் அதே தான். ஆனா இவன் வந்து அந்த டைமை வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும். சோ தத்தத் கர்ம பிரவர்த்தன, கட்டுப்பாடு விதிகளை உதாசீனப்படுத்துதல் என்பது பக்தி தொண்டை அழித்துவிடும். இப்ப என்னது கட்டுப்பாடு விதிகள்லாம் கொடுத்துருக்கா, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த லெவல்ல வந்தப்பறம் தெரியலன்னு சொல்ல முடியாது. சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அடிப்படையான 4 கட்டுப்பாடு விதிமுறைகள் உள்ள 4 தான் கட்டுருக்கான். 10 கமாண்ட்மெண்ட்ஸ் ஒரு இதுல இருக்கிறப்பல இல்லவே இல்லை. 10 எல்லாம் கிடையவே கிடையாது, 4 தான் கட்டுருக்கா. சிம்பிள் தான். தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல், போதைப் பொருட்களை உபயோகித்தல் ஆகியவற்றை ஒருவன் அறவே தவிர்க்க வேண்டும். இல்ல பாதி பண்ணினேன், பாதி என்னால் விட முடியறது இல்லை அப்படின்னா you have to think, நம்மளால முடியும். அப்ப நம்ம என்ன வளர வேண்டாமா? இதர் பக்தியில வளரணும், அப்ப இதெல்லாம் பண்ணணும்.
இல்ல பரவாயில்ல பக்தியில பண்ணணும் அப்ப வேண்டாம். தென் யூ ஷுட் லீவ் பக்தி மார்க்கத்துல. இனிமே போறோம் லெவல் 2 பண்ணிட்டோமா இல்ல லெவல் 1 பண்ணுவோம் போறோம். இதெல்லாம் நம்மளால நமக்கு சரிப்பட்டு வர. எனக்கு நாக்கு இருக்கிறது வரைக்கும் நான் தான் சாப்பிடணும். இல்ல நமக்கு என்னது தகாத பால் அதுல எல்லாம் வியாதியே வந்துருமே. அது சயின்ஸே சொல்லியாச்சு. அப்ப எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுது. அப்புறம் மாமிசம் அப்புறம் சூதாடுதல் அதுல எவ்வளவு கெடுதல் வரும்னு சொல்லிட்டு தெரியும். இதனால பண்றவா பண்ணிட்டு தான் இருக்கா. எல்லாரும் பரவாயில்ல அது மாதிரி பண்ணுவா. போதை பொருட்கள் அதுல இது மாத்திரம் கிடையாது. கஞ்சா சரசு அதெல்லாம் நாங்க தொடர்றதே கிடையாது. அது இல்லையே டீ காஃபியே இறங்கிட்டாரு. ISKCONல டீ காஃபியே உங்களுக்கு போதை பொருள் தான் சொல்லிட்டேன். அதையும் நம்ம அறவே அதெல்லாம் முடியாது அப்படின்னா அப்போ அவ்வளவுதான் ஸ்லோ. நம்மளோட அந்த ஒரு பிளான்டோட இது மாதிரி நம்ம க்ரீப்பர் மணி பிளான்ட் இப்படியே போயிட்டே இருக்கு. வேற ஒரு இதுவும் இப்படியே தான் இருக்கும். ஒன்னொன்னு ஒரு மாதிரி வளருது. நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம் பார்த்துக்கோம். க்ரீப்பர் மாதிரி போகணுமா இல்ல ஸ்டண்டட் ஸ்டேட்ல இருக்கணுமா எப்படி இருக்கோ நம்ம நினைச்சுக்கலாம். இல்ல ஒண்ணுமே முடியாது. எனக்கு தகாத் பாலுரும் பண்ணுவேன், மாமிசம் ஒண்ணுவேன், சூதாடுதல் போதை எல்லாமே பண்ணுவேன்னா அப்ப இந்த கேட்டை மூடிடணும். பக்திங்கிற கேட்டை மூடிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துட்டேன். எதுவும் வேணும் அதுவும் வேணும் ஆனா நான் பண்ணவும் மாட்டேன். தட் இஸ் நாட். சோ அது ஆகியவற்றை ஒருவன் அறவே தவிர்க்க வேண்டியது. 4த்தையும் ஒருத்தன் கரெக்டா ஃபாலோ பண்ணதான் வேணும். இந்த விதிமுறைகளை பின்பற்றுவதில் பக்தன் ஒருவன் பெரும் உற்சாகத்தை காட்ட வேண்டும். உற்சாகத்துடன் தான் ஆரம்பிக்கணும். பிக்கலாமே முடியலாமே பார்க்கலாமே. மண்டை வெடிச்சிடும். சரி மண்டை வெடிச்சு எப்படிதான் போறது பார்க்கலாமே. ஒரு நாள் சேலஞ்ச் பண்ணலாம். மண்டை வெடிக்கிறதா பார்க்கலாமே. என்னதான் மண்டை வெடிச்சு எங்க சேதம் எவ்வளவு பீஸ் வருதுன்னு அந்த மாதிரியோ பார்க்கலாம். ஒன்னும் ஆகாது. ஒரு மாதிரி இருக்கும். டிஸ்கம்ஃபர்ட் இல்லாம இருக்காது. இப்ப நம்ம எங்கேயோ போயிட்டு வரோம். இப்ப என்ன சொல்லலாம், ஒரு இடத்துக்கு போறோம். இது கிடைக்கல என்னது ரிக்ஷா வாட்டவர் டிராவலுக்கு ஒன்றும் கிடைக்கல. நடக்கணும் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும். பயங்கர டயர்டு. கால் வலிக்கும். கால் கழண்டு போயிடாதே. கால் வலிக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், ஒத்தடம் கொடுப்போம். அப்படி ரொம்ப முடியலன்னு ஒத்தடம் கொடுப்போம். இல்ல ஒரு மருந்து சாப்பிடும். இல்லாட்ட ரொம்ப டயர்டா தூங்கி காலையில இருந்துட்டு எல்லாம் சரியாயிடும். அப்படியும் போகலைன்னா 2 நாளைக்கு இருக்கும். நொண்டி நடப்போம். நான் அன்னைக்கு நடந்தது இன்னும் 4 நாள் ஆச்சு. இன்னும் சரியாகல. 5ஆவது நாள் 6ஆவது நாள் இல்ல நார்மலா வந்துடும். பாடி எகெயின் இந்த பாடியில அந்த பிளட் கொடுக்குறோம். இந்த இப்படி சொல்லியிருக்கா இல்லையா, பிளட் கொடுத்தா 24 மணிக்குள்ள நீங்க நம்ம தானமா கொடுக்குற பிளட் திரும்பி உள்ளே வந்துடும். அது அவ்வளவு கொடுத்தேனே என்ன அப்படின்னா அந்த அவ்வளவு நம்ம உடம்புல எவ்வளவு வேணுமோ அந்த குவான்டிட்டி உள்ள வந்துடும். அப்போ பிளட் கொடுக்குறப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது இன்ஃபேக்ட் இட் கிளென்சஸ் அவர் ஹோல் சிஸ்டம். பிளட் சிஸ்டம் கிளென்ஸ் பண்ணும், கிளீன் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி ஒண்ணுமே குறைஞ்சு போகாது. அதனால நம்ம என்னது என்னத்துக்கு சொல்ல பிளட்டுக்கெல்லாம் போயிட்டேன். அச்சோ இதுக்கு டீ காபி அந்த மாதிரி கஷ்டமா இருக்கு. அது போதை பொருளாச்சு. அப்புறம் இது நான்வெஜ் அதுலதான் இல்ல எனக்கு இருக்கு இன்னமும் அதை சாப்பிடணும். நிறைய பேர் வீட்டுல சாப்பாடுலதான் ரொம்ப ப்ராப்ளமே. சரி நம்ம பண்ணிதான் பார்க்கலாமே, ட்ரை பண்ணிதான் என்ன ஆகும். சப்புன்னு இருக்கு. சரி ஒரு நாளைக்கு சப்புன்னு தான் இருக்கும். அடுத்த நாளைக்கு அப்போ அப்படிதான் இருக்கும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பரவாயில்ல இது சாப்பிடலாம் மண் மாதிரி இருந்தாலும் சாப்பிடலாம். அப்புறம் மூணாவது வாரம் நன்னாவே என்ன மோசம் நன்னா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். சோ ஏதேனும் ஒன்றை பின்பற்றுவதில் அவன் கவனக்குறைவாக இருப்பா. ஏன் அப்படின்னா இந்த 4ல ஏதோ ஒன்ன விட்டுட்டான், சரியா கவனக்குறைவா அவன் ஐ கான்ட் லீவ் இட், ஐ ஹேவ் டு ஹேவ் இட் அந்த மாதிரி பண்ணினான்னா அவனது முன்னேற்றம் நிச்சயமாக தடைப்பட்டு விடும். இது உபதேசாமிரத்துல கொடுத்திருக்கு. ஆகவே அப்ப நம்ம என்னது ஒரேடி ஓவர் நைட்டா நம்மளால சேஞ்ச் ஆக முடியாது. ஏன்னா எவ்வளவு வருஷமா நம்ம பிராக்டிஸ் பண்ணிருப்போம். அப்போ ஒரு பேட் ஹேபிட்ஸ் டசன்ட் டை இன் ஒன் டே இல்லையா. இமிடியேட்டா நினைச்சோம் நம்மளால முடியாதுதான். இப்போ மெதுவா நம்ம பாடிக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும். காலையில எழுந்துக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டம் தான். அப்படி கண்ணெல்லாம் எரிச்சலா இருக்கும். ஆனா ஊருக்கு போகும்போது நல்லா இப்போ எழுந்துப்போம். தீபாவளிக்கு அப்ப எழுந்துப்போம். இதுவும் அப்படிதான் நினைச்சோம். டெய்லி தீபாவளி நினைச்சுக்கலாம். இப்ப நம்ம இங்க இந்த மாதாஜி சத்தியவா மாதாஜிட்டு சொன்னா போல டெய்லி கிளாஸ் தான் பண்ணுவேன். ஆமா மாதாஜி டெய்லி பண்ணலாம். அது எப்படி அந்த உற்சாகம் வருது. போய் இப்ப கிளாஸ் நடக்குதுன்னு நினைச்சதே ஆரம்பிச்சிடணும். வீட்லயே டிஸ்டர்ப் பண்ணாதே, நான் கிளாஸ்ல இருக்கேன், ஒன்னும் ஆன் பண்ண வேண்டாம், ஜூம் எல்லாம் ஆன் பண்ண வேண்டாம். கிளாஸ் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு 4:30 மணியோ என்ன டைமிங் நம்மளோட 4:30 மணி தானே. டெய்லி 4:30 மணிக்கு உட்காந்து பண்ணிடுங்க. இப்ப இன்னைக்கு 2 பண்ணிட்டு 3ஆவது ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லுங்க. எப்படிதான் அந்த பவர் வருது இல்லையா. சோ தட் யூ ஹேவ் டு கிரியேட். நம்ம மைண்டுக்கு நம்மளே தான் அதே உடம்பு தானே. அதே தான் கிளாஸ் இருக்கும்போது சொல்ல முடியாது. கிளாஸ் இல்லைன்னு ஏன் சொல்ல முடியாது, பிகாஸ் யூ ஆர் நாட் கண்ட்ரோலிங் யுவர் மைண்ட். இந்த மைண்ட் நம்ம இதுல கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம அதை ட்ரெயின் பண்ணணும். எல்லாமே மனசு மாத்திரம் இல்ல, உடம்பு எல்லாமே புலனுணர்ச்சி எல்லாத்தையும் நம்ம ட்ரெயின் பண்ணினோம்னா அது அப்படி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இல்லைன்னு சொல்லவே முடியாது. காலையில எழுந்துக்கிறது கஷ்டம் தான். இந்த மாதிரி சாப்பிட இருக்கிறதும் கஷ்டம் தான். எல்லாம் கஷ்டம். அப்படி பார்த்து தண்ணி நான் யார்ட்டையும் கூட சொன்னேன். அப்ப அவ சொன்ன அப்படி இல்லையே, தண்ணி குடிக்கதான் அவனை இல்லாட்ட உனக்கு பாக்கியெல்லாம் ப்ராப்ளம் வந்துருமே இல்ல. பட் அந்த அடிக்ஷன் இருக்கக்கூடாது. தண்ணி நினைச்சா வேணும் அப்படி தோணுது. அது நான் ஆனா இப்பெல்லாம் நான் ஒரு மாதிரி பண்ணிருக்கேன்.
சொன்னா சிரிப்பா வரும். அப்படி வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வெளியில காலம் வந்தப்ப நடக்க போறேன், அப்படி வேர்த்து கொட்டும். அப்படி வேர்க்கிறது, என்ன இவ்வளவு வேர்க்கிறதுனா உடம்பு தடி இருக்கு அதனால. அப்ப இவ்வளவு தண்ணி போறதும் மை பாடி நீட்ஸ் வாட்டர். அப்படி இதாயிடும். கையில கேரி பண்ணி பண்றேன். ஆனா நான் ஒரு வீராப்புல வந்து இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அது என்ன அப்படி அப்படி தண்ணி இல்லாம நீ எப்படி ரோட்ல விழுந்துடுவியா? சரி பாக்கலாமே. ஒண்ணும் இல்ல, நடந்து எவ்வளவு தூரம் நடந்து வந்தாலும் வீட்டுல வந்த அப்புறம் அப்பா பண்ணிட்டு பிடிச்சா ஒன்னும் ஆகுதுல. என்னோட நேச்சர் இப்படி எல்லாம் சேலஞ்ச் பண்ணுவேன். அது என்ன அப்படி, அது என்ன அப்படின்னு. அப்போ ஒரு நாளைக்கு நானும் நிர்ஜல உபவாசம் பண்ணுவேன். அது என்னைக்கே தெரியாது. இன்னைக்கு நான் இந்த அடுத்து வர ஏகாதசி பண்ண முடியாது. அத்தனையெல்லாம் எனக்கு கான்பிடன்ஸ் கிடையாது. இப்போ சொல்லும் போது இங்கெல்லாம் அப்படி குத்தரா போல இருக்கும். எனக்கு தண்ணி இல்லைன்னா குத்துறா போல அப்படி இருக்குமா, ட்ரையா தோணும். நம்ம வந்து பேம்பர் பண்ணிட்டோம், நம்ம உடம்ப நல்லா பேம்பர் பண்ணி. ஒண்ணும் இல்லப்பா, இன்னும் தண்ணி என்ன தண்ணி சாப்பிடணும், அதுக்கு என்ன சாப்பிடு. இப்ப தூக்கம் ஒருத்தவனுக்கு தூக்கி அப்படின்னா அது மாடுக்கு எல்லாத்துக்கும் எச்சு சொல்லுவோம். நம்ம உடம்ப வந்து ஒரு லெவலுக்கு அப்படி வச்சிருப்போம். எஸ், நான் உன்னை வச்சிருக்கேன் ஒழுங்கா, ஏன் பக்தி பண்றதுக்கு உன்னை வளர்த்திருக்கேன். இந்த உடம்ப நான் வளர்த்துறேன் பக்தி பண்றதுக்கு, அது ஒழுங்கா நீ மரியாதையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம மனசை சொல்லணும் எல்லா பாடி பார்ட்ஸ். சோ அவனோட முன்னேற்றம் என்னது நிச்சயமாக தடைவா. இப்ப இல்லைன்னா நம்ம வந்து ஆன்மீகத்துல பின்தங்கிடுவோம். இல்ல அது பரவாயில்ல, நம்மள திங்க் பண்ணி தங்கினா போறோம் அப்படின்னா ஓகே, வி கேன் கெட்டலாம். சோ ஆகவே ஸ்ரீ ரூப கோஸ்வாமி தத் கர்ம பிரவர்த்தனா வைதி பக்தியின், இதெல்லாம் வைதி பக்தினா என்னது, நம்ம இப்பெல்லாம் செய்யறோம் இதெல்லாம் ஒரு என்னது இந்த செயல்லாம் பண்றோம், இதெல்லாம் வைதி பக்தி. கட்டுப்பாட்டு விதிகளை ஒருவன் உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். தவிர்க்கப்பட வேண்டிய இந்நான்கு விதிகள், இதெல்லாம் தான் யமா. யமாங்கிறது இந்த விதி 1 2 3 4 இதெல்லாம் விதிகள். இது வந்து யமா. ஜபமாலையில் தினந்தோறும் 16 மாலை ஜபித்தல் போன்ற கடைபிடிக்க வேண்டிய விதிகள் ஆகும். அப்ப என்னது, இவர் ரூப கோஸ்வாமி அவரும் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். அப்படி யாரு பிரபுபாதா யாரெல்லாம் சொல்லி எதுல எல்லாம் எழுதியிருக்கோ அவெல்லாம் பண்ணினதுனாலதான் சொல்றான். இன்னைக்கு யாராவது சொல்றான்னா அவங்களும் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். நான் காலையில எழுந்துக்க மாட்டேன், ஜப்பாத்துலாம் நான் வரமாட்டேன், நீங்களா எழுந்திருங்க வாங்க வாங்க அப்படின்னு யாரு வருவா? யாரும் வரமாட்டான். இஃப் ஐ கோ, அப்ப ஓ மாதாஜி வந்துட்டாங்க, இப்ப நம்மளும் போனோம். ஒரு நாள் வரணும், நேற்றுக்கு வந்தாங்களா மாதாஜி, போலியே இன்னைக்கு வருவாங்க, நாம போயிடுறேன் அப்படின்னாலும் ஏதோ ஒரு பயத்திலேயோ, ஒரு பயம் இல்ல, ஒரு ஏதோ இது இருக்கும். சோ நம்ம சொல்றோம் அப்படின்னா டெஃபினட்டா நம்ம பண்ணணும். நம்மளால சொல்ல முடியும். ரூப கோஸ்வாமி எதிர்க்காருன்னா அவர் கண்டிப்பா பண்றாருன்னு அர்த்தம். ஜபமாலை தினந்தோறும் 16 மாலை ஜபித்தல் போன்ற கடைபிடிக்க வேண்டிய விதிகள் நியமம் உள்ளன. நியமம்னா இந்த மாதிரி ரூல்ஸ், அண்ட் ரூல்ஸ் ஹஸ் டு பி ஃபாலோட். நியமங்களை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இக்கட்டுப்பாட்டு விதிகளை நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் நிறைவேற்ற வேண்டும். வராதே, முதல்ல உற்சாகம் வர மாட்டேங்கிறதே. அப்போ ஏதோ கண்ணை முத்தே சொல்லிட்டு நம்ம உடம்பதான் நம்ம சொல்லணும், பாரு நல்லா பிஹேவ் பண்ணிக்கோ, நல்லா ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்கு, இல்லாட்டா நீ கருப்பா முச்சி பள்ளி எல்லாம் போயிட்டோம்னா அப்புறம் நிறைய வருஷம் அதே மாதிரி. ஒண்ணு எல்லாம் ட்ரீயா போயிட்டோம்னா நிறைய இயர்ஸ் நம்ம அப்படியே நின்றுட்டு நல்லா விட்டு எரிஞ்சு பழத்த எடுப்பா. அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து ஒரு மரியாதையா ஒரு அட்லீஸ்ட் ஹியூமன் ஃபார்மா எடுத்துன்னு வரலாம். என்னாவது நம்ம பக்தி பண்ணலாம். சோ இதுவே தத்தத் கர்ம பிரவர்த்தனா அல்லது பக்தி தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடு என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்கதானா? ஓகே, படி. மேலும் பக்தி தொண்டில் வெற்றியடைவதற்கு ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களின் சங்கத்தை கைவிட வேண்டும். இது கர்மிகள், ஞானிகள், யோகிகள் மற்றும் பக்தரல்லாத பிறரையும் உள்ளடக்கியதாகும். ஒருமுறை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இல்லற பக்தர்களில் ஒருவர் பொதுவான வைஷ்ணவ கொள்கைகளை பற்றியும் வைஷ்ணவரின் நித்திய கடமைகளை பற்றியும் வினவினார். அதற்கு அசத் சங்க தியாக ஏயி வைஷ்ணவ ஆசார, பக்தரல்லாத நபர்களின் சங்கத்தை கைவிடுபவரே வைஷ்ணவர் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உடனடியாக விடை கூறினார். ஆகவே ஸ்ரீல நரோத்தம தாச தாகூர் பின்வருமாறு பரிந்துரை செய்கிறார். தாத்ரே சரண சேவி பக்த சனேவாசா, தூய பக்தர்களின் சங்கத்தில் வாழ வேண்டும். மேலும் முந்தைய ஆச்சாரியர்களின் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாடு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். ஒருவர் பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்தால் அவருக்கு பக்தர் அல்லாதவர்களுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்து ஆன்மீக வாழ்வின் கட்டுப்பாட்டு விதிகளை பயிற்சி செய்யும் பொருட்டு மக்களை வரவேற்பதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை திறந்து வருகிறது. ஹரே கிருஷ்ணா.
நமக்கு எப்படி இருக்குன்னு யாரோ நமக்கு வந்து பக்கத்துல உட்காந்து நமக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாப்புல இருக்கு இல்லையா? ஈச் இண்டிவிஜுவல் எனக்கும் யாரோ வந்து இப்ப நான் படிக்கிறேன் கரெக்ட் தான், பட் எனக்குன்னு எழுதியிருக்காரு, இதை பண்ணு 16 ரவுண்ட் பண்ணு, இது பண்ணு, பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன் அப்படின்னு நமக்கு தோணும். somebody is instructing me. யார் அது? குரு தான். குரு எழுதின அதே வாக்கியங்கள் தான் இருக்கு. அது வந்து நம்ம அந்த மாதிரி எடுத்துட்டோம்னாக்கா எஸ் somebody is guiding me, அந்த மாதிரி எடுக்கணும். சோ மேலும் பக்தி தொண்டிலிருந்து வெற்றி அடைவதற்கு ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களின் மெயின், அது நம்ம வந்து எவ்ரி டைம் நம்ம சொல்றோம். ஆர்டினரி பீப்புள் ஈஸியா நம்ம வந்து நமக்கே தெரியாது அந்த சங்கத்துல வந்து அவ பேசுறா போல பேச ஆரம்பிச்சோம். இப்ப நான் சொல்றேன் இல்லையா, எனக்கு தமிழ் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுதுன்னு. ஏன்னா நம்ம கிளாஸ்ல எல்லாம் தமிழ் இல்லையா, இவ்வளவு சுத்த தமிழே எனக்கு வராது. அதுல ஹிந்தி வரும், என்னவோ எல்லாம் வரும், என்ன வரும்னு தெரியாது. யூஸ் அந்த மாதிரி பேசினதுனால எனக்கு தெரியாது என்ன வருது அப்படின்னு. என்னை பொறுத்தவரையும் நான் நல்லா பேசுறேன் அப்படின்னு. அது வந்து யாராவது கேட்கறவங்களுக்கு தெரியும், இல்ல நான் வந்து அதை ரெக்கார்டு போட்டு கேட்கணும், இது இப்படி எல்லாம் பேசிருக்கேன் அதுலன்னா என்ன ஒரு நடுவில் என்ன மத்லப் என்ன மத்லப் ஆயிட்டே மத்லப் அப்படின்னா சொல்றோம் இல்லையா, அது வந்து அப்படி வந்துடும் என் வாயில மத்லப் அப்படின்னு வந்துடும். சில பேருக்கு இங்கிலீஷ் வரும் அது மாதிரி. சார் இதெல்லாம் ஒண்ணு. ஆனா இப்ப வந்து இந்த சங்கத்துல வந்ததுனால என்னது அட்லீஸ்ட் தமிழ் என்ன இந்த ஞானம் ஆஃப்கோர்ஸ் கொஞ்சம் பகவத்கீதாலாம் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கு. ஆனா இந்த தமிழ் கொஞ்சம் ஒரு மாதிரி படிக்கிறதுக்கும் ஒரு மாதிரி ஸ்பீடு வந்திருக்கு அப்படின்னு சொல்றா பீப்புளா செய்யுதுன்னா எனக்கு இன்னைக்கு தடுமாறுதான் இருக்கு. ஆனா வந்து அட்லீஸ்ட் தமிழாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கேன். அது சலோ அதுலயே ஏதோ ஒரு இதுல வந்து இப்ப சலோன்னு வந்துருச்சு. இந்த சலோல என்ன வேர்டுன்னா இதுதான், ஹிந்தி வேர்டு தான். சோ அதெல்லாமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். தமிழ் பேசணும்னா கரெக்டா தமிழ் தான் பேசணும், ஹிந்தி பேசும்போது அப்ப ஹிந்தி தான் பேசணும், அதுல வேற எதுவும் கலப்படம் இருக்கும். சோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல சங்கத்துனா அவாக்கிட்டே நம்ம வந்து இந்த மாதிரி படிக்கலாம். இல்லாட்டா அப்ப நல்ல சங்கத்தை இதெல்லாம் படிக்கலாம். கெட்ட சங்கத்தை என்ன ஆகும் நமக்கு தெரியாம அதையே வாயில வந்துடும். அவ பேசுறா போலயே நம்ம பேசுவோம். ரொம்ப இது தெரியாது, எந்த மாதிரி குரூப் தெரியாது, என்னது காசிப் பண்றோம்னா நம்ம இது காசிப் தான் இருக்கும், அந்த மாதிரி ஆயிடும். சோ இது வந்து இதுக்கெல்லாம் கர்மிகள் ஞானிகள் யோகிகள் மற்றும் பக்தர் அல்லாத பிறரையும் உள்ளடக்கியது ஆகும். அவ யாரு? கர்மிகள்னா என்னது உள்ளி பலநோக்கு செயல்களே செய்வான். அதுல பக்தி இருக்காது, ஒண்ணும் இருக்காது. ஞானிகள் எஸ் பக்தி இல்லை, ஞானம். நான் அந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், அந்த புக் இருக்கா, எஸ் ஐ வில் ரீட் தோஸ் ஸ்கிரிப்சர், அந்த ஒரு ஸ்லோகம் எல்லாம் படிக்க போறேன், எல்லாம் படிச்சு எஸ் எனக்கும் அது தெரியும், கடா நல்லா சொல்லுவேன். என்ன ஸ்லோகம் எல்லாம் சான்ஸ்கிரிட்ல இது இருக்கு. ஒரு மாதிரி ஒரு பழக்கப்பட்டதுதான் நாக்கு பழகிடும். நல்லா படிக்கிறேன், இந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், இது படிச்சேன் இப்ப ஞானி ஆயிடுவோம். பட் அவனும் என்னது அது வந்து எல்லாரையும் வந்து ஒரே கூட்டுல போட்டுட்டார். யோகிகள் யோக சித்தி இப்படியே புருவ மத்திய பார்த்து நான் இப்படியே ஒரு மிதக்கரா போல அப்படியே டிரான்ஸ்ல போயிடுறேன். அப்போ என்னது மற்றும் பக்தர் அல்லாத பிறரையும் உள்ளடக்கியது எது? இதெல்லாம் பக்தி தொண்டில் வெற்றி அடைவதற்கு ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களின் சங்கத்தினை இந்த சங்கத்துல இவெல்லாம் இருக்காங்கன்னா இவெல்லாம் பக்தி தொண்டுல கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கீழ்தான். பக்தி பண்றோம் நம்ம தான், பக்தர்கள் தான் வந்து மேல் அப்படி இருக்கும். ஒரு முறை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இல்லற பக்தர்களில் ஒருவர் பொதுவான வைஷ்ணவ கொள்கைகளை பற்றியும் வைஷ்ணவரின் நித்திய கடமைகளை பற்றியும் வினவினார். என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பேசிட்டு போது அதற்கு அசத் சங்க சத்துன நம்மள மாதிரி சத் சங்க சொல்றோம் இல்லையா, ஆன்மீகத்துல இருக்கிறவங்க. அசத் சங்கன்னு யாரு ஆன்மீகத்துல இல்லையோ அவளும் அசத் சங்க தியாகம். லீவ் அசத். அந்த மாதிரி யாரு வந்து பக்தர்களா இருப்பாளோ, பக்தர் இல்லாதவர்களா இருப்பாளோ அவ அந்த சங்கம் நமக்கு வேண்டாம். வைஷ்ணவ ஆச்சார, இதுதான் பக்தர் இல்லாத நபர்களின் சங்கத்தை கைவிடுவதே வைஷ்ணவர். இதுதான் வந்து ஒரு வைஷ்ணவரின் கடமை அப்படின்னு என்று சைத்தன்ய மகாபிரபு உடனடியாக ஒரு விடை கூறினார். ஆகவே ஸ்ரீல நரோத்தமதாச தாக்கூர் பின்வருமாறு பரிந்துரை செய்கிறார். தார்தேர சரண சேவி பக்த சேனை வாசர், தூய பக்தர்களின் சங்கத்தில் வாழ வேண்டும் அப்படிங்கிறார். பக்தசனே வாசர், அவர்கள் கூட வந்து பக்தர்கள் கூட வாழணும் அப்படின்னு. சோ மேலும் முந்தைய ஆச்சாரியர்களான ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி இப்ப இது படிக்கும் போது ஜாந்தி மாதாஜி அனுப்பின அந்த பிக்சர் தான் எனக்கு அது இப்படி போட்டோ போட்டு வந்தது. இப்ப நிறைய பேர் அதே டிபியா வச்சுட்டு இருக்கா. ஸ்ரீ ரூபா கோஸ்வாமி, சனாதன பிரதர்ஸ், அப்புறம் அவரோட கசின் பிரதர் ஸ்ரீ ஜீவா கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாததாஸ் கோஸ்வாமி எல்லாரும் வந்து ஏஸ்தட்டிக்ஸ் 6 கோஸ்வாமிகள் எப்படி ஒரு பியோர் லைஃப் லீட் பண்ணா. தேவர் ஆல்சோ இன்வால்வ் இன் ஜாப். எல்லாம் நான் முஸ்லீம் இதுல போயிட்டு ஜாப் எடுத்துட்டா, முஸ்லீம் பேர் மாத்தின்னுட்டா. அவ மாத்திக்கல, ஆமா அவங்க யாரு எம்ப்ளாயர் முஸ்லீமா இருக்கா, இதெல்லாம் கிடையாது, நீலாம் பேரும் மல்லிக் அந்த மாதிரி பேர் எல்லாம் மாத்தி வச்சுது. இப்ப அது போரும் ஆயிட்டு ஒரு நாளைக்கு பொறுக்க முடியல, போறோம் ஜாபும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு எவ்வளவு கிடைச்சதோ பணம் கிடைக்குமே இவ்வளவு நாள் உழைச்சதுக்கு, சம்பளம் இல்லாததுமே என்னெல்லாம் இருக்குமே அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் 50% தான தர்மத்தை கொடுத்துட்டான். அது பாக்கியோட 50%ல ஒரு பாதி வீட்டுக்கு கொடுத்துட்டு டாட்டா பை பை, நான் என்னோட இது பாத்துக்கிறேன், பகவான் பக்தி பண்றதுக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு சன்னியாசம் வாங்கி போயிட்டேன். அதான் அந்த மாதிரி 2 பேரும் ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பண்ணார்.
அப்புறம் ஜீவ கோஸ்வாமி எல்லாருமே முள்ள எல்லாம் ஆரம்பிச்சுட்டா. நானும் வரேன் உங்க கூட, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவெல்லாம் தே ஆர் வெரி வெல் நோன் ஃபார் எஸ்தட்டிக் லைஃப், எப்படி வாழணும், சிம்பிளிசிட்டி, எப்படி பகவானை தியானம் பண்ணி பண்றதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டாக இருக்கார். சோ 6 கோஸ்வாமிகளால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். ஒருவர் பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்தால் அவருக்கு பக்தர் அல்லாதவர்களுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். கரெக்ட் தானே? இப்ப நம்ம இந்த கிளாஸ் 2 hours 3 hours போயிட்டு இருக்குனாக்கா, ஒரு பிக்சர் போச்சு, ஒரு சீரியல் 4 சீரியல் 10 சீரியல் போயிருக்கும், பரவாயில்ல, நம்ம வி காட் அ பெட்டர் டேஸ்ட். அது போச்சேன்னு சொல்லி இங்க யாரும் உட்கார மாட்டான். அது போச்சேன்னா அங்கதான் உட்காந்துருப்பா. இந்த கிளாஸ் டிமிக்கி பண்ணிட்டு அங்க உட்காரலாம். நம்மளாம் அது மாதிரி இல்லையே. நமக்கு இந்த இது டேஸ்ட் கிடைச்சதுனால அதெல்லாம் விட்டுட்டோம். இது பக்தர் அல்லாதவர்களுடன் சங்கம்னா இது எல்லாமே ஃபிலிமா இருக்கட்டும், நியூஸ் சேனலா இருக்கட்டும், இல்ல இதா இருக்கட்டும், அது பார்க்க கூட இல்லை. பார்க்கறதுதான் எல்லாத்தையும் நம்ம சோசியல் நெய்பர்ஸ் எல்லாம் இருக்கும். யாரையும் கண்ண மூடி நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், அவள்லாம் பக்தி பண்றதுல அப்படி பண்ண முடியாது. பேசும்போது இறங்கி போகும்போது அவள் பார்த்தோமா ஹாய் ஹலோ எல்லாம் சொல்லலாம். ஆனா வந்து சங்கம் அவ்வளவுதான் வச்சுக்கணும். ஆனா பக்தர்களுக்கு சங்கம் வச்சுன்னா நமக்கு நாலேஜ் நிறைய வரும். சோ அது இப்ப என்னது வாய்ப்பா வாழ்க்கை பக்தர் அல்லாதவர்கள் சங்கம் வந்து வாய்ப்பு குறைஞ்சது. ஏன்னா அந்த இருக்கிற 24 மணிக்குள்ள பக்தர்கள் சங்கத்தில் இருக்கும்போது என்னது அபாவ சங்கத்தை நம்ம போகவே மாட்டோம். ஒரு இப்பெல்லாம் போனே பண்றது இதெல்லாம் தான் கம்ப்ளைண்ட். இப்போ எப்போ உனக்கு போன் பண்ணுறது, எப்ப பார்த்தாலும் நீ கிளாஸ் இருக்க, எப்போ போன் பண்ணாலும் கட் பண்றேன், என்ன டைமிங் உன்னோட, எனக்கே டைம் தெரியாது. அப்பப்போ அந்த டே வரும்போது தான் தெரியும். அப்ப என்ன ஆயிடுச்சு, இப்ப போன் கால் கம்மியாயிடுச்சு. வந்தாலும் இப்ப டிவோட்டிஸோட போன் கால் தான் வருமே தவிர இந்த ஊர் வம்ப பேசுற ரிலேட்டிவ்ஸோட என்ன எப்படி சாப்பிட்டியா கூப்பிட்டியா தூங்கினியா இல்லையா, அவ வந்தால போனா தெரியுமோ அது அப்படி எல்லாம் பேசுறது எல்லாம் நின்று போயிடுச்சு. ஏன்னா இப்ப எந்த நேரம் இப்ப பிஸி தெரிஞ்சு போனதுனால அவளும் போன் பண்றதுல பில், அவளுக்கும் வந்து என்னது டெலிபோன் பில் மிச்சம். ஓகே. பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்து ஆன்மீக வாழ்வின் கட்டுப்பாடு விதிகளை பயிற்சி செய்யும் பொருட்டு மக்களை வரவேற்பதற்காகவே இந்த ISKCON வந்து நிறுவனம் வந்து பண்ணி அது இப்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. அது ஆன்லைன் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா போயிடும். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை திறந்து வைக்கிறது. நிறைய கோயில்கள்லாம் திறந்துட்டாங்க. சோ நல்லா போயிருக்கு. யார் படிச்சப்போ யார் படிச்சா? சத்தியமா மாத்தி இப்ப நீங்க தான் படிச்சோம். மாதாஜி நான் தான் படிச்சேன் மாதாஜி. சாந்தி மாதா இப்ப படிக்க மாட்டேன். கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஹனுமான் பால் மாதிரி போயிட்டே இருக்கு. இவ்வளவுதான் முடிச்சுக்கலாம். பிரச்சார மையங்களா இதுதான். இப்ப தெய்வீக செயல்களை பக்தி தொண்டு எனப்படுகிறது. பக்தி தொண்டுனா இது திரும்பி அதே தான் நம்ம படிக்கிறோம். பக்தி தொண்டா செயல் பண்ணோம். என்ன செயல்? பகவானுக்கு வேண்டி சேவை புரியறது தான் பக்தி தொண்டு. அப்ப என்ன தெய்வீக செயல்கள், அது எல்லாமே தெய்வீக செயல்களாகும். அதுதான் பக்தி தொண்டு எனப்படுகிறது. தெய்வீக நிலையில் பௌதிக இயற்கை முக்குணங்களால் ஏற்படும் களங்கத்திற்கு இடமே இல்லை. என்னது முக்குணங்கள்? ரஜோகுணம், தமோகுணம், சத்தோகுணம், அதுக்கெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா பகவான் நினைத்து பண்றோம். இது எந்த லெவல் போயிடும்? சுத்த சத்தம் நிவேதியம் பண்றேன், நான் வந்து இந்த குணத்துல இருக்கேன், சத்துவ குணத்துல இருக்கேன், இல்ல அதை விட மேல் படியில இருக்கும். ஏன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். எல்லாமே பகவான் பண்ணும்போது பகவான் நினைச்சு தியானம் பண்றோம். தியானம்னா இதுதான், ஜபா பண்ணிட்டே தியானம் பண்ணேன். நான் வந்து சத்துவ குணத்துல இருக்கேன், இல்ல அதோட ஒரு படி மேல போயிட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ எந்த நேரமும் அது பண்ணும்போது அந்த முக்குணங்களை தாண்டி நம்ம போயாச்சுன்னு தான் இருக்கும். சோ இயற்கை முக்குணங்கள் ஏற்படும் களங்கத்திற்கு இடமே கிடையாது. நம்ம அதை தாண்டி போயிட்டோம். சுத்த சத்துவ நிலை, அது என்ன கொடுத்தது? இது விசுத்த சத்துவம். சுத்த சத்துவ நிலை ஒரு விசுத்த சத்துவம், தூய சத்துவ குணம் என்று கூறப்படுகிறது. அதாவது ரஜோ தமோ குணங்களின் களங்கங்களற்ற தூய நிலை என்பது இதன் பொருளாகும். இப்ப ரஜோ குணத்துல இருக்கேன், எல்லாரும் வந்து நீ எவ்வளவு பண்ணிட்டேன், 8 பண்ணிட்டேன், நான் அதுக்குள்ள நான் விடு பண்ணிட்டேன், நான் 10 பண்ணிட்டேன், நீ எவ்வளவு பண்ணிட்டா, நான் அதுக்குள்ள பண்ணிட்டேன் 14. காம்படிஷன் வைக்கலாம், நோ ப்ராப்ளம். இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் லெவல் எஸ் டெஃபினெட்லி ஒரு மோட்டிவேஷன் வேண்டி காம்படிஷன் பண்ணணும். அப்புறம் என்னது காம்படிஷன் பாடமே இல்லையா? காம்படிஷன்ல நான் இல்லவே இல்லை. எனக்கு நான் பண்றேன், அந்த பகவான் திருப்தி ஆறாரு, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் வருது, நானாச்சு அவராச்சு அந்த பாதையில போயிட்டே இருக்கேன். அதுதான் இருக்கணுமே தவிர ரஜோ குணத்துல கண்டு வந்துடணும். தமோ குணத்துல இருக்கிறவன் பண்ணவே மாட்டானே. தமோ குணத்துல எதுக்கு ஜபா பண்ண போறான், அவன் எந்த போறான், அவன் வந்து அவனுடைய ட்ரீம் வேர்ல்டு இருக்கும். சோ நம்ம வந்து அப்ப ரஜோகுணமும் தமோ குணமும் களங்கம் எதற்கு? அதாவது ரஜோ தமோ குணங்களில் களங்கங்களற்ற தூய நிலை என்பது இதன் பொருளாகும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இது போடல சத்துவகுணம். சத்துவகுணமும் வந்து விட்டு போயிடுறது. அது என்ன சத்துவகுணத்துல என்ன வருதுன்னாக்கா ஒரு ஆனந்தம், நான் பண்ணிட்டேனே, இன்னைக்கு நான் நல்லா பண்ணிட்டேன், 16 ரவுண்ட் முடிச்சுட்டேன், ஒரு 8 மணி இல்ல 8 மணில ராத்திரி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா ஒரு பெருமை இல்லை, ஒரு குட் ஃபீலிங் வருது. அதுவும் வரக்கூடாது.
அப்ப என்னது அது வந்து சத்துவகுணத்துல இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சத்துவகுணத்தையும் என்னது ஒரு ஆனந்தம் வரும்போது அது வந்து ஒரு கர்மால வந்துடும். நம்ம விக்கர்மால தான் நம்ம வந்து பண்றதுக்கு ஆசைப்படுறோமே தவிர கர்மானா திரும்பி நமக்கு வந்தாச்சு ஒரு புண்ணியம் சேர்த்து வச்சுக்கிட்டோம். அந்த புண்ணியம் கரைக்கிறதுக்கு என்னது போகணும், திரும்பி அந்த புண்ணியம் கரைச்சு அப்புறம் எங்க திரும்பி வரணும். புண்ணியமும் வேண்டாம் பாவமும் வேண்டாம், அந்த நிலையில நம்ம பண்ணோம்னா அக்கர்மா நிலையில பண்ணணும். அது என்னது 16 பண்ணிட்டியா, வெரி குட். பண்ணிட்டேன், இன்னும் இருக்கு, நிறைய நேரம் இருக்கு, இந்த நாள் முடியறதுக்கு இருக்கு இன்னும். அதனாலதான் பகவான் ஒன்னு சீக்கிரம் பண்ணி வச்சிருக்கா, இன்னும் நிறைய பண்ணு, நிறைய மூட்டையெல்லாம் கரைக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பண்ணு. இது ஒன்லி ஜப்பாக்கு தான் சொல்றோம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்காங்க. சோ நம்ம வந்து பண்ணிட்டோங்கிற ஒரு பெருமையே வேண்டாம், நிறைய பண்றதுக்கு பகவான் ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் கொடுக்குறாரு, ஏன்னா அது கரைக்கிறதுக்கு நிறைய இருக்கு பாவங்கள், அதை வந்து எடுக்கிறதுக்கு தான் பகவான் ஆயிட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. we have to do. இப்ப இந்த கிருஷ்ண பக்தி என்பது ஓகே. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி, ஏன்னா பாவம் இந்த அவரை சொல்லி குற்றம் இல்லை, ஏன்னா அவர் எழுதும் போதெல்லாம் இன்டர்நெட்லாம் கிடையாது பாவம். அப்ப காலையில கோயில் போகும்போது யாரும் குளிக்காம போக முடியாது இல்லையா, சுத்தம். அதனால 4 மணிக்கு எழுந்து நீராடி. அது எங்க போய் சொல்லியிருக்காரு, ஃபாரின்ல, அமெரிக்கால. இன்னைக்காவது கொஞ்சம் குளோபல் வார்மிங் ஆயிடுச்சு, பெங்களூர்காராலே சொல்ல ஆரம்பிச்சுட்டா. ஒரு 4-5 வருஷம் முன்னாடி கூடி ஒரு அக்டோபர் நவம்பரில் குளிர் வந்துடும் அப்படியே போத்தின்னு இருப்பேன் தான் சொன்னேன் நேற்று. இப்பெல்லாம் அப்படி இல்லாம இன்னைக்கு நேற்றுக்கு தான் கொஞ்சம் ஒரு குளிர் வந்தா போல இருந்தேன். குளோபல் வார்மிங் உங்க பெங்களூர்லயே தெரியாது அப்படின்னு. யூஎஸ்ல அப்படி இருக்கும், அப்படி ஐஸ் கட்டில தான் இருக்காங்க. அந்த ஊரே ஃப்ரிட்ஜ் தான், நம்ம எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளி வைக்கிறோம், அவங்க ஊரே ஃப்ரிட்ஜ் தான். எது வெளியில வச்சாலும் பூச்சி கிருமி ஒண்ணுமே வந்து, கிருமி இல்லை பூச்சி ஒண்ணுமே அங்க வராது, ஃப்ளைஸே வராது. இங்க வந்து கொஞ்சம் ஃப்ளை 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 அப்படிங்கிறா. ஃப்ளை நார்மல் தானே அப்படின்னாக்கா அவ ஏத்துக்க மாட்டேங்கிறா, ஏன்னா அங்க கிடையாது. இல்ல என்ன சொல்ல வந்து அந்த மாதிரி உள்ளவாளும் காலையில எழுந்துட்டு அவளும் குளிக்கிறாங்க. ஏன்னா பக்தியில இதுல வந்துட்டா, பக்தி மார்க்கத்துல வந்து குடுமி எல்லாம் வச்சுண்டு அவளுக்கு என்ன தெரியும், அவளுக்குலாம் அது பழக்கமே கிடையாது. சின்ன வயசே பழக்கம் இல்லை, அவளாம் நான்வெஜ் சாப்பிட்டு தான் பழகிருக்கா. ஏன்னா அந்த கண்ட்ரி எப்படி கல்லு தான் குடிப்பா, நார்மலா அவ தண்ணி குடிக்கிறது போல கல்லு தான் குடிப்பா. கல்லு குடிச்சு நம்ம ஜூம் தான் இல்லையா, அந்த மாதிரி இல்லை அவளோட கல்லெல்லாம் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டா இருக்கும். ஆனா அது வந்து வார்ம்த் கொடுக்கும், அதை குடிச்சுன்னா நல்ல ஒரு குளிர் பிரதேசத்துல அது ஒரு தாக்கு பிடிக்கும், அதுக்கு வேண்டிதான் அவ குடிப்பா. அப்புறம் என்னது குளிர் அந்த இது ஜாக்கெட் எல்லாம் போட்டு இருப்பா. அப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிடுவா அவள்லாம். ஆனா அவள்லாம் என்ன பண்ணிட்டு அறிவாரு, நான்வெஜ் ஃபாலோ பண்றாள் அவள்லாம். நம்ம தான் இந்த நம்ம இந்தியன்ஸ் தான் இன்னமும் என்னது எப்படி விடுறது, அது ஒண்ணும் இல்ல, நான்வெஜ் விட்டுட்டேன், வெங்காயத்தை எப்படி விடுறது, வெங்காயம் என்னது பூண்டு, அதுல ரொம்ப ஏன்னா அதுதான் மெடிசன், அதுதான் நம்ம வந்து அவரே கேட்டுட்டார் நாளைக்கு. அந்த நான் சொல்லுவேனே அவங்க ஃபாலோவர் ஆஃப் தட் பிரபுஜி. அப்படின்னா ஓகே, வெங்காயம் பூண்டு சாப்பிட்றோம் வந்து உடம்புக்கு ஒன்றும் வரவே வராது இல்லையா, அவங்க எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே போறது கிடையாது, டாக்டரே பார்த்தது கிடையாது அப்படின்னு. இல்ல அப்படி இல்ல அப்படின்னு. அப்புறம் என்னது மருந்து, அப்புறம் என்ன மருந்து சொல்றீங்க, மருந்து சொல்லித்தனா இட் ஷுட் சேஃப்கார்ட் யூ. அது இல்ல அப்படின்னா அப்படியே என்னது, அது ரஜோகுணத்தை தள்ளுறதுன்னா அதுதான் ஃபேக்ட் அப்படின்னுட்டு அவர் சொல்றதெல்லாம் அப்படியே உங்களை அப்படியே சொல்லிட்டே இருப்பார். கேட்கறவங்க ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி அது அப்படிதான் யாரு இப்படி இந்த மாதிரி சொல்லிட்டு ஆமா இல்ல கரெக்ட் தானே அவர் சொல்றது அப்படின்னு. சோ அவர் வந்து அதனால நம்ம வந்து இன்னும் பூண்டு இதுலயே உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஃபாரின்ல உள்ளவா அந்த காலத்துல ஐம் டாக்கிங் சோ மெனி இயர்ஸ் பிஃபோர் 67-70 அவர் போன டைம்ல அவ்வளவு குளிர் எப்படி சொல்ற. ஆனா இனிஷியலா யாரும் வரல, எல்லாம் ஹிப்பி கூட்டம் வேற. ஏதோ அவங்க வீட்டுல வந்து அம்மா அப்பா சொல்லி இல்ல பண்ணுப்பா அப்படின்னு சொல்றாங்க, அந்த மாதிரி இல்ல. ஹிப்பி குளிக்க மாட்டா, டெய்லி போத பொருளே முங்கின்னு இருப்பா. அவளையெல்லாம் அவர் திருத்திட்டார். குடுமையெல்லாம் வச்சு காலையில எழுந்து 4 மணிக்கு எழுந்துக்கணும், அந்த குளிர்ல குளிக்கணும். எனக்கு எப்படி இருக்கும், கீசர்ல போட்டு குளிச்சிருப்பாங்க, சுடு தண்ணில தான் குளிச்சிருப்பாங்க, என்னத்தையோ பண்ணிருப்பா. வெளியில வந்தா குளிராதா, வருமே குளிர் அப்படின்னு நடுங்கும். ஸ்பைன் சில்லிங் தான் அங்க எல்லாமே. குளிர்னா வெறும் இந்த தோல்ல குளிர்ல அந்த உள்ள அந்த எலும்பு இருக்குமே, அந்த எலும்பு இப்படி நடுங்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி கண்ட்ரி அதெல்லாம். அது அந்த காலத்தை கேட்கவே மாட்டேன், டெஃபினெட்லி அப்படி இருந்திருக்கும். சோ அவளையே இவர் திருத்திட்டார். ஏன்னா பக்தியில் அவளுக்கு ஏன்னா இவர் திருத்திட, இவர் சொல்றது சொன்னார், அவ எடுத்துண்டா. சோ தே ஆல் பிகம், அவளுதான் நம்ம வந்து கிரெடிட் கொடுக்கணும். அவ வந்து அது இதுதான் நல்ல பாதைன்னு எடுத்துன்னு அவ வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டான். நம்ம இன்னும் பண்ணணுமா வேண்டாமா, வேணுமா வேண்டாமா, நாளைக்கு பண்ணலாமா நாளானைக்கு பண்ணலாமா, நம்ம பண்ணிடணும். சோ அதாவது படி பார்த்தோம். இது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்கள ஆரத்தி எனும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறு ஸ்ரீமத். நான் இதெல்லாம் படிக்காமே நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேனே. அப்கோர்ஸ் இது லெவல் 3ல படிச்சேன், பட் இதெல்லாம் படிச்சு நான் ஆரம்பிக்கல, அதை நான் சொல்ல வந்தேன். இதெல்லாம் ஜாயின் பண்ணனே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு, அப்படியா அவர் என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் அவதான் அந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல இருந்து நம்ம எல்லா கோயில்ல பண்ணுவாங்க இல்லையா, இவங்களும் நல்லா பண்றாங்களே, இப்படி எல்லாம் இன்னும் பண்றாங்களே, இதோட ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிதான் பார்ப்பேன். இது கிடையாது எனக்கு சொல்லுவா.
அதுக்கு என்ன சொல்லுவா, பக்தி தெரியாது ஏனோ அந்த மாதிரி கிடையாது. அப்படி பரவச நிலைகள்லாம் போனதில்லை. பட் அது ஒரு கியூரியாசிட்டியோட பார்ப்பேன். அது பங்களா ஆரத்தி காலையில வந்து அவங்க பண்றாங்க. எப்படி தூங்க முடியும்? அவங்க என்னவோ நம்ம கோயில் அவங்க என்னவோ பண்றாங்க, கடவுள் பண்ணி காட்டுறாங்க. நம்ம மட்டும் இல்ல, நல்லா தூங்கணும். நான் ஒரு அதுக்கப்புறம் 6 மணிக்கு அப்புறம் எங்கன்னா எல்லாம் ஆயாச்சு, திரை போட்டாச்சு, ஆச்சு. அந்த டே ஓவர். அந்த டேல என்ன காட்டினாங்களே, வி ஹவ் மிஸ்ட் சம்திங் இன் லைஃப். அந்த டேல நம்ம பாக்குறத மிஸ் பண்ணிட்டோம். அப்படி அந்த ஒரு ஃபீலிங் வரும். சோ மங்கள ஆரத்தி எனும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறும், உங்க கையும் கலந்து கொள்ளணும்னா அப்படின்னா இப்போ இன்டர்நெட்லாம் கிடையாது, போகணும் கோயிலுக்கு போகணும், அப்போ குளிச்சு அந்த மாதிரி போகணும். ஸ்ரீமத் பாகவதம் படித்தல். அதுக்கப்புறம் இந்த கொஞ்ச நேரம் அப்புறம் அந்த இதெல்லாம் ஆர்த்தி எல்லாம் காட்டி எல்லாம் ஆனப்புறம் பாகவதம் படிப்பான், அது வேற படிக்கணும். கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறும் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறாக ஒரு நாளின் 24 மணி நேரமும் இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபட இயலும். இந்த மாதிரி பண்ணாதான் வந்து 24 hours ஒண்ணு மாத்தி பண்ணிட்டே இருக்கலாம். இப்ப நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டா நம்ம இன்டர்நெட் கிரியேட் பண்ணனால நம்ம அதை யூஸ் பண்ணி பக்தி மார்க்கத்தை இருப்போம். சோ இதுவே சதோபிருத்தி, அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தையும் பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரப்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. இன்னும் போக போக எப்படி நமக்கு வந்து சௌரியமா தான் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம இப்போ யுகத்துல பார்த்தாலே சத்திய யுகத்துல எவ்வளவு தபஸ் பண்ணிட்டு இருந்தா பகவான் அடையறதுக்கு அப்படி இப்படின்னு. அப்புறம் திரேதா யுகத்துல இது ஃபயர் சாக்டே நிறைய யாகம் இருக்கு. சும்மா தான் யாகம் எங்கே பண்ண முடியுமா? அதுக்கு அவ்வளவு நெய் வேணாம். இந்த காலத்துக்கு எவ்வளவு நெய் வைக்கிற வேலைக்கு அதுவும் நெய் மாத்திரம் இல்லை, இன்னெல்லாம் வேற இதெல்லாம் போடணும், அதெல்லாமும் இருக்கு. அதெல்லாம் அந்த யுகம் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் கோயில் வழிபாடு திரேதா துவாபர யுகத்துல கோயில் நிச்சயம் கோயில சேவை பண்ணும், இது பண்ணும், ஆர்த்தி எடுக்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு கோவில் வழிபாடு வீட்டையே கவனிக்க முடியாது. வீட்டையும் பாத்துக்கணும், அதையும் பார்க்கணும். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருப்பாங்க அவருக்குலாம். ஆனா கலியுகத்தை ஒண்ணுமே சொல்ல, ஜப்பா பண்ணுங்க சொல்லிட்டா. ஆஹா, எவ்வளவு சௌரியமா எடுத்துருக்கு. அதான் அந்த கலியுகத்துல எல்லாமே கஷ்டமா இருந்தாலும் ஒரே ஒண்ணு நல்லது என்னன்னாக்க, பகவான் அடையறதுக்குள்ள எளிய வழிமுறை அவங்க வந்து சொல்லிட்டாங்க. This is the best thing which can happen for Kali Yuga is ஜப்பா. நம்ம வந்து ஜப்பா பண்ணாலே போறோம். ஜப்பா அஸ்மி, ஜப்பே எல்லா யோகத்துல நான் வந்து ஜபமா இருக்கேன்னு சொல்லிட்டு பகவானே வந்து பகவத்கீதையில சொல்றேன். அதுல இப்ப எப்படி இன்டர்நெட் வந்தோன்னு இன்னும் நல்லாச்சு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு கோயில் ஒழுங்காவது போயிட்டு இருந்தாங்க, அதை குளிச்சுட்டு. அதுவும் வேண்டாம், நீ சும்மா பார்த்துட்டு தான் போறோம், அந்த மாதிரி பாரு. அதுவும் முடியாது. எவ்வளவு நம்ம வந்து மோசமா போய் எவ்வளவு வந்து இது பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? நம்ம 12th சாப்டர் தான் நினைவு வரணும். உன்னால இவ்வளவு பண்ண முடியல, ஒரு படி இறங்கி இதாவது பண்ணு, அதுவும் முடியல எனக்காக பண்ணு, எனக்கு வேண்டியல உனக்காக பண்ணு, ஒன்லி அது இதை வந்து கொடுத்துருப்பா, பலத்தை வந்து எனக்கு கூட பண்ண மாட்டே. அடமென்சி, பயங்கர அடமென்சி. என்னதான் நீ தாழ்ந்து வந்தாலும் அதுலயே நம்ம வந்து ஏதோ ஒண்ணு கொண்டு போய் முடியாது, என்னால முடியாது. அப்பப்போ கடுங்கட்டு போன்னு சொல்லிட்டு விட்டுடுத வேண்டாதான் இல்லையா? நம்ம அந்த மாதிரி ஒரு பிடிவாதத்துக்கு முடியாது அப்படின்னு. சோ நம்ம இப்ப கோயிலுக்கு நம்ம எங்க போறோமா இல்ல, மங்களாரத்தி பார்க்கும்போது குளிச்சுட்டு மங்களாரத்தி பாரு சொல்லவே இல்லை, யாருமே சொல்ல. அங்க நம்ம மேங்களூர் போன சமயத்தா எஸ் நம்ம கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையில் சிக்கிறேன். ஐ டிட் தட். இங்க வீட்டுல என்ன பண்ணுறேன். ஆனா அப்கோர்ஸ் 6 மணி கிளாஸா இருக்கிறதுனால ஐ ப்ரிஃபர் 6 மணி கிளாஸ். காலையில 6 மணினா எஸ் 5:30 மணிக்கு குளிச்சுட்டு எல்லாம் 5:45 வரைக்கும் எல்லாமே ரெடி ஆகி வந்து நம்ம வீடியோல நம்ம ஃபேஸ் காட்டணும்னா நம்ம சுத்தமா இருக்க வேண்டாமா? யாரு தெரிய போறத குளிச்சேனா இல்லையா? அப்படி இல்லையே, நம்ம கான்சியஸ் தெரியல குளிச்சோமா இல்லையான்னு. சோ அந்த மாதிரி நம்ம வந்து காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது நல்லது, குளிக்கிறது நல்லது. அப்ப அதுதான் அது வந்து, அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தையும் பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரப்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. அவங்க எப்படி பண்ணாங்க அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னும் நிறைய ஃபெசிலிட்டி வந்துட்டே இருக்க நம்ம சோம்பேறியா தான் ஆகும். அந்த காலத்துல ஆட்டுக்கல்ல போட்டு அரைச்சாதான் அந்த அம்மியில எல்லாம் ரொம்ப கையெல்லாம் எரியும். சின்ன இது ஸ்கூல் படிக்க நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க. அந்த அம்மியில அரைச்சு அது அரைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் எடுக்கும். அது கையெல்லாம் எரியும். உன்னை யார் அப்படி பண்ண சொன்ன? இப்படி இல்ல, நல்ல நேக்க பண்ண தெரியாது, அது வேற திட்டு கிடைக்கும். பண்ணவும் செய்யணும், திட்டு வேற கிடைக்கும். இப்ப அப்படி இல்லை, மிக்சர் பண்ண ஆயிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. கடையிறதுல இருந்து தயிர் கடையிறதுல இருந்து எல்லாம் கெடுக்கடுன்னு ஆயிடுச்சு. இப்ப நம்மள இன்னும் சோம்பேறியா இருப்போம். நம்ம என்ன பண்ணோம், அப்போ நம்ம வந்து ஒழுங்கா வேலை பண்ணாம எல்லாத்துக்கும் மெஷின் கண்டுபிடிச்சு அப்போ நம்ம வந்து பெயிண்டிங் இருக்கும். துணியா அது பெயிண்டிங் இருக்கும். துவைக்கல, பாத்திரத்துக்கு மிஷின், ரூம பெருக்கிறதுக்கு மிஷின், எல்லாம் மிஷின் வந்தாச்சு. அப்போ நம்மள சோம்பேறியா இருக்கு. நமக்கு வந்து சௌரியம் பண்றதுக்கு வேண்டி பண்ணிதான் நம்ம திரும்பி இன்னும் சோம்பேறியா இருந்துட்டோம்.
இந்த ஸ்லோகத்தை ஸ்ரீ ரூப கோஸ்வாமி கூறிய உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கை கொள்ளுதல், பொறுமையுடன் இருத்தல், விரும்பத்தகாதவர்களின் சங்கத்தில் கைவிடுதல், கட்டுப்பாடு விதிகளை பின்பற்றுதல், பக்தர்களுடன் சங்கம் கொள்ளுதல் எனும் அறிவுரைகளை ஒருவர் உறுதியாக பின்பற்றினால் அவர் பக்தி தொண்டில் நிச்சயமாக முன்னேற்றம் காண்பார். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். நம்ம பிரபுபாதோட ஆச்சாரியர். தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களில் கிளாஸ் இருக்கு. ஏன்னா இதை சொல்லிக் கொடுக்கணும்னு சின்ன இருக்கேன். அந்த ஆச்சாரிய அது எனக்கு கொடுக்கல. பட் ஐ வாண்டட் டு கிவ் தட் அந்த கிளாஸ் வந்து ஆச்சாரியர் எனக்கு அந்த கொஸ்டின் கேட்டான். பிரபுபாதாலேருந்து முன்னாடி வந்து ஒரு 6 ஆச்சாரியர்கள் பேர் சொல்லு அப்படின்னு. நான் தட்டு தடுமாறி ஏதோ பேர்லாம் சொன்னேன். ஐ திங்க் நான் வந்து ஏன்னா எனக்கு தெரியும், பேரு தெரியும், பட் ஆர்டர்ல சொல்லலை. ஐ எம் வெரி கான்ஃபிடன்ட். பட் கேட்கறோம் வந்து கேட்டுட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே சொல்லலாம். ஓகே ஓகேங்கிறாளே. அது வந்து இப்போ ட்ரெயின் பண்ணிட்டோம்னாக்கா கரெக்டா அந்த யாரை கேட்டாலும் கொஸ்டின் கேட்டா அது நான் வந்து எனக்கு வெறும் ஸ்லோகம் தான் சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கா. இருந்தாலும் அப்படி தோணுது இல்லை, அப்படி விடக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவளுக்கு நம்ம கான்சியஸ் டெல்ஸ் மீ நோ அவ சொல்லிக் கொடுத்தா நீ சொல்லிக் கொடுக்க என்ன 2 டீச்சர் சொல்லிக் கொடுத்தா வந்து அவளுக்கு குறைஞ்சு போகாதே அப்படின்னு. இப்பதான் இந்த பேர் வந்தோன்னா அது மனசுல இருந்தது. அவளுக்கு டைம் இருக்குமே அப்படின்னு பார்த்தேன். அதுமே அப்புறம் தான் முடிச்சுடலாம். ஓகே. தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பல நோக்க செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதிக செல்வங்களை திரட்டுதல். என்னது ஃபர்ஸ்ட் வந்து அனுமானத்தால் நான் அதை டிபேட் பண்ணி அது பண்ணி இதுதான் ப்ரூஃப். நான் ப்ரூவ் பண்றேன் A = B, B = C, அப்ப A = C தான். அந்த மாதிரி எல்லாம் ஏதோ தத்துவம் எல்லாம் பேசி அந்த மாதிரிலாம் பேசி அதனால ஒரு இது பகவானை வந்து வழிபடுறது அந்த மாதிரி. அப்புறம் பல நோக்க செயல்களில் முன்னேற்றம், என்னெல்லாம் நம்ம பண்றோம் அதனால என்ன கிடைக்கும் அதெல்லாம் இருந்து அதனால பௌதிக செல்வங்களை வந்து நிறைய நான் வாங்கி விட்டேன். நிறைய பல நோக்க இது பண்ணி நிறைய சம்பாதிச்சு இந்த பொருளை வாங்கினேன், அதை வாங்கினேன், இதை வாங்கினேன், இதை வாங்கினேன். அப்புறம் நீங்க தான் வேணும். சோ அந்த மாதிரி திரட்டுதல். அப்புறம் யோக சித்திகளை விரும்புதல். நான் யோகா பயிற்சி பண்ணி என்ன பண்ண போறேன், அப்படியே காட்டுல மிதக்க போறேன். அப்படியே அந்த யோக சித்தியில நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் நீ விருப்பப்பட்டு சில பேர் எல்லாம் பண்ணுவா. அதெல்லாம் வருமா என்னோட டவுட். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் பகவான் ஒருத்தர் இருக்கவே மாட்டாரு. பகவானோட இஷ்டம் இல்லாம நம்ம வந்து அதெல்லாம் சித்தியெல்லாம் வராது. இருந்தாலும் அதுல விரும்பும் ஆகிய அனைத்து பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. நம்ம என்னது ஆன்மீகம் வந்து இதெல்லாம் பக்தி தொண்டு இதெல்லாம் பண்றது வந்து இதுக்கெல்லாம் முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். மெடிடேஷன் பண்ணேன், யோகா பண்ணேன், மத்தியே காற்றை இழுத்தேன், காற்றை விட்டேன், இதெல்லாம் ஓகே. ஹெல்த் இஷ்யூ நினைச்சுவா. பிரீதிங் எக்ஸசைஸ் ஆல்வேஸ் குட். அது ஜப்பாலே பண்ணுங்க. அதான் அந்த ஆச்சரியர் சொல்லுவார். ஜப்பா பண்ணலாமே, உங்களுக்கு அதுதான் வேணுமா ஜப்பா பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து மார்னிங் நடக்கணும் அப்படின்னா நடந்துட்டே ஜப்பா பண்ணலாமே. நல்லா நடாங்க, கால் வீசி நடந்துட்டு ஜப்பா பண்ணலாம். மூச்சு பயிற்சி வேணும். அவர் மூச்சு பயிற்சி ஒன்னொரு பண்ணி காட்டினார். ரொம்ப என்னமோ சொன்னார். அப்படியே மூச்சு பிடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அவர் யங், அதனால அவரால் முடிஞ்சது. நமக்கு ஒண்ணு பண்ணி அடுத்தது வரத்துக்குள்ள மூச்சு திணறது பழக்கம் இல்லை நமக்கு. சோ அதே மூச்சு பயிற்சியா நம்ம பண்ணலாமே. கரெக்டா அந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஃபுல் மந்திரம் சொல்றது வரைக்கும் அப்படி பண்ணி சொல்லி முடிக்கிறது. திரும்பி செகண்ட் ரவுண்ட் திரும்பி இழுக்கிறது அப்படின்னு மூச்சு பயிற்சி கரெக்டா சீரா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து 2 in 1 நம்ம அதுல பாத்துக்கலாம். சோ அந்த மாதிரி பக்தி தொண்டில் கட்டுப்பாடு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பகவத்கீதை 2.69 கூறுகிறது, யானிஷா சர்வ பூதான தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி எஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானிஷா பஷ்யத்தோ முனி. யாருக்கெல்லாம் இருட்டு இக்னோரன்ஸ் எதெல்லாம் இருக்காங்களோ பக்தர்கள் எப்படி அவளுக்கு வந்து அதை வந்து இது ஒரு அறியாமையிலேருந்து அவளுக்கு வந்து நாலேஜ் கிடைக்கிற போல. அப்ப நிஷாங்கிறது ராத்திரி, சர்வபூதானம் எல்லாருக்கும் ராத்திரியா இருக்கிறது தஸ்யாம் ஜாகிரதி சமயமே. என்னுடைய பக்தர்கள் வந்து எழுந்து எல்லாத்தையும் படிப்பாங்க. பட் எக்ஸாக்ட்லி அது வந்து என்னது திஸ் இஸ் பிலாசபி தான். இது ஒரு மாதிரி ட்ரிக்கி. இது எல்லா உயிர்களும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். அப்படின்னா நாட் எக்ஸாக்ட்லி எல்லாரும் தூங்குறாங்க என்னன்னு அந்த மாதிரி இல்லை. யாருக்கு என்னமோ தெரியாது, நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரியாது. ஆனா எனக்கு எப்படி நான் இந்த கிளாஸ் எல்லாம் போறதுனால நிறைய விஷயங்களை நான் வந்து படிச்சு விடுறேன். அப்ப சுய கட்டுப்பாடும் நான் இதெல்லாம் படிக்கும்போது நான் என்னோட உள்ள உணர்ச்சி எல்லாம் எழுந்துட்டு அவளுக்கு தெரியாம அவங்க உறங்கிட்டு இருக்காங்க. அவங்க உறங்குனா நாட் எக்ஸாக்ட்லி ஸ்லீப்பிங், இக்னோரன்ஸ் இஸ் உறங்குறது தான். அந்த மாதிரி நினைச்சு பார்க்கும்போது எல்லா உயிர் வேலைகளும் உறங்கும் போது நான் என்ன பண்றேன், ஆன்மீகத்தை முன்னேறிட்டு நான் போறேன்.
அந்த மாதிரி. அப்புறம் எனக்கு எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ எதெல்லாம் அவளுக்கு வந்து இதெல்லாம் தான் நாலேஜ் அப்படிங்கிறாங்க. எது பாலிடிக்ஸ் ஆகி தெரியுமா உனக்கு, அவன் சீஃப் மினிஸ்டர் இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா, அதெல்லாம் ஓ அப்படியா எனக்கு தெரியாதே, நம்ம தான் அதுல நாட்டமே இல்லை. இப்ப எந்த ஹீரோ இந்த ஒரு பிக்சர் வந்திருக்கு, இந்த ஹீரோ அப்படின்னா அப்படியா பிக்சர் வந்திருக்கா அதே தெரியாது, ஒரு விஷயத்த நமக்கு வந்து தெரியாது. அப்ப அதெல்லாம் அவளுக்கு விழித்தெழும் நேரம், அவளுக்கு விழித்து நாலேஜ். ஆனா நமக்கு எப்படி பக்தர்களுக்கு அது ஒன்றும் நாலேஜே கிடையாது. அது தன்னை அறிந்த முனிவனுக்கு இரவாகும், அவனுக்கு வந்து ஒரு இக்னாரன்ஸ். அது வந்து அதுதான் இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கு. இறைவனின் பக்தி தொண்டே ஜீவராசியின் உயிர் மூச்சாகும். ஒரு ஜீவராசி, அதுல இந்த எறும்பு ஒரு ஜீவராசி தான், ஒரு மிருகமும் ஜீவராசி தான். நம்ம வளர்த்துட்டு இருக்கோம், ஒரு கிளியோ இருக்கட்டும் நாயா இருக்கட்டும் எல்லாமே ஜீவராசி தான். அவளால பண்ண முடியுமானா பண்ண முடியாது, ஏன்னா அவளோட உலகம் இது ஒரு இன்டெலிஜென்ஸ். ஆனால் உயிர் வாழியா இருக்கிறது ஹியூமன் பீங். 84 லட்சம் ஹியூமன் பீங்ல நமக்கு ஒரு 84 லட்சம் உயிர் வாழிகள் நமக்கு ஒரு சோசன் ஒரு ஹியூமன் பீங் ஃபார்ம் கொடுத்திருக்கானுக்கா. நம்மளால என்னெல்லாம் முடியும், சிரிக்க முடியும், எக்ஸ்பிரஸ் பண்ண, அதுவளுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம், ஒரு மாதிரி பண்ணுவாங்க. மூளை யூஸ் பண்ணி ஆன்மீகத்துல முன்னேற முடியும். அதுலயே நம்ம விட்டு கொடுக்கணும் இல்லையா. சோ அது பண்ணலாம். ஜீவராசியின் உயிர் மூச்சாகும், அதுதான் நம்ம வந்து பேசிக் தர்மாவே நமக்கு அதான். உயிர் மூச்சறது பகவானை நினைக்கிறது, பகவானுக்கு வந்து தொண்டு புரியாது. அதுவே மனித வாழ்வின் நோக்கமும் மிக உயர்ந்த பக்குவ நிலையும் ஆகும். இவ்விஷயத்தில் ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் மன அனுமானத்தினால பலநோக்கு செயல் அல்லது அஷ்டாங்க யோக பயிற்சி பண்ணேன், யோக பயிற்சியில் அதை பண்ணேன் இதை பண்ணேன் இதனால் இது வெற்றி கிடைச்சது முதலிய பக்தி தொண்டு அல்லாத செயல்கள் அனைத்தும் நீடித்த நன்மையை ஒருபோதும் வழங்காது. அதெல்லாம் டெம்பரரி ஏதோ ஒன்று கிடைக்காம இருக்காது. ஆனா வந்து லாங் ரன்ல தட் வில் நாட் சக்சீட் என்பதில் ஒருவருக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பக்தி தொண்டின் பாதையில் உள்ள முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஒன்லி பக்தி தொண்டால் தான் அவன் என்ன நினைக்கிறான், பகவான் இடத்தில் போகணும். எஸ் பக்தி தொண்டு அந்த பாதையை போகும். கருடுமுரடா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எழுதுக்கிறதுக்கு ஜபா பண்றது கஷ்டம், எல்லாம் கஷ்டம் கருடுமுரடா இருக்கும். ஆனா அது உங்களை வந்து கொண்டு போய் செல்லும், அந்த ஒரு கேரண்டி இருக்கு. சோ அது என்ன பண்ணும், முழு நம்பிக்கையுடன் ஒருவன் அதை வந்து ஃபாலோ பண்ணும். ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஆனால் மற்ற பாதைகளை பின்பற்றுவதில் உள்ள முயற்சி அமைதியற்ற நிலையை மட்டுமே வழங்கும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளது. யாரேனும் இதர நோக்கங்களுக்கான கடுந்தவங்களில் ஈடுபட விரும்பி அதற்கான பக்தி தொண்டினை கைவிட்டால் அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை. பெரிய யோகாலாம் பண்றேன், கடும் தவம், என்ன பரிந்திருக்கோ அந்த தவம் பண்ண போனீங்க, அதெல்லாம் இல்லாம ஏகாதசி உபாசம் இல்லை, நான் எல்லா நாளுக்கும் உபாசமா இருக்கேன், இதெல்லாம் கடும் தவம் தான், அதெல்லாம் சொல்லவே இல்லை. 15 நாளைக்கு ஒருக்கா நீ பண்ணிருந்தா அது மாத்திரம் பண்ண போகும், என்ன சொல்லிருப்பாலும் அது பண்ண போகும். இல்ல நான் ஒரு எக்ஸ்ட்ரீம் எடுத்து பண்ணுவேன், அதையும் பண்ணுவேன் இதையும் பண்ணுவேன், அது கேட்காதெல்லாம் பண்ண அப்புறம் அது சரியில்லை. அதெல்லாம் என்னது, அதற்காக பக்தி தொண்டினை கைவிட்டால் அது பக்தி மார்க்கத்திலே இல்லைன்னு அர்த்தம். காம்படிட்டிவ் மைண்ட்ல என்ன இருக்கும், ரஜோகுணம் தான் இருக்கு, நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுல வந்து பக்தியே கிடையாது. அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை என்பதால் உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் நல்ல எல்லாம் இப்ப இந்த நம்ம இந்த பிக்சர்ல எல்லாம் பார்க்கணும். இந்த என்னது பிக்சர்னா ஐம் நாட் டாக்கிங் ஃபிலிம், நம்ம பிபிடில கோயிலோட ஸ்லைட்ஸ் இதுல எல்லாம் 18 days கோர்ஸ்ல தலையெல்லாம் கிரவுண்டுக்குள்ள போயிட்டு காலு மேல வச்சு அப்படியே ஃபார் ஹவர்ஸ் ஸ்டாண்ட். தலையை இப்படி வச்சிருந்தாலே நம்ம மூச்சு விட்டோம். அவன் தலைவரை இதுக்குள்ள போட்டான், தரையில மண்ணு போட்டு மூடிருக்கா. இது வரைக்கும் எப்படி இருக்கும் இல்லையா, அவன் பண்றாங்க. பட் அதுல என்னது, பக்தி கிடையாது. அப்புறம் வந்து உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் அவர்களின் மனம் தூய்மை அடைவதில்லை. இதில் ஒருவன் தெளிவான நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவன் பணம் வேணா சம்பாதிக்கலாம், இன்னைக்கு நான் இதெல்லாம் பண்ணி 200 ரூபாய் கிடைச்சது, ஞாயிற்றுக்கிழமை போனா நிறைய பேர் வரா போறா 400 ரூபாய் கிடைக்கும், ஆனா அது வேணா எதிர்பார்க்கலாம், அது கிடைக்கும். ஆனா பகவான் இடத்துல ஒரு பக்திக்கார அவன் பண்ணவும் மாட்டான், அது வந்து நிறைவேறாது. 10வது ஸ்கந்தத்தில் மேலும் குறிப்பிட்டு எல்லாம் பாகவதத்தை கொடுத்திருக்கு. 10வது ஸ்கந்தத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளது என்னது, மன அனுமானிகளும் பலநோக்கு கர்மிகளும் கடுந்தவங்களை செய்யக்கூடும் என்ற போதிலும் அவர்களுக்கு பகவானின் தாமரை திருவடிகளை பற்றி தகவல் தெரியாததால் அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். இதெல்லாம் வந்து பக்தி தொண்டுலதான் நம்ம வந்து பகவான்கிற இலக்கில் போக முடியும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு, பரமாத்மா. அதுக்கு முன்னாடி இது பிரம்மன். சில மன அனுமானிகள் அவெல்லாம் இருந்து இந்த நாலேஜை வச்சு எல்லாம் நிறைய நான் படிச்ச ஸ்கிரிப்சர், அந்த ஸ்கிரிப்சர் அது சொல்லி தெரியுமா, வேற ஸ்கிரிப்சர்ல அந்த ஸ்கந்தத்துல அது அதெல்லாம் போட்டு நிறைய நாலேஜ் வச்சு ஞானி. ஆனா அவங்க வந்து பகவானுடைய சரணத்துல போக முடியுமா, இல்ல போவா. இந்த பிரம்மன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங், பிரம்மன் அடைந்து விட்டேன், அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிருப்பா.
பட் அது வந்து பகவானுடைய அம்சம் தான். அதனால பகவானோட திருவடிங்கிறது என்னது, பகவான் ஆக்சுவல் பகவானோட திருவடி சரணம் அதுக்கு அடையிறது யாரு, நம்மள மாதிரி பக்தர்கள் தான் அடைய முடியும். கர்மிகள் அவளால முடியாது, கடிந்தவங்களை செய்யக்கூடிய அது மாதிரி பண்றாங்க. அவங்களாலையும் இந்த பகவான் தாமரை திருவடிகளை பற்றிய தகவல் தெரியாததால் அவளுக்கு வந்து என்னெல்லாம் நம்ம ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கோம் அதெல்லாம் தெரியாது. அப்போ அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் பகவத் பக்தர்கள் நாம தான் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை. பகவத்கீதையின் 9.31 முழுமுதற் கடவுள் பின்வருமாறு அர்ஜுனிடம் உறுதி கூறுகிறார். கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணிஷ்யதி. கௌந்தேயா யாரு, குந்தியின் மகனே, பிரதிஜானீஹி நமே பக்த பிரணிஷ்யதி, எல்லாத்தையும் சொல்ல நல்லா தைரியமா சொல்லு, என்னுடைய பக்தர் அழிவதில்லை அப்படின்னு. அப்போ அவரோட பக்தராக நம்ம தகுதி பெறணுமே. நான் ஒரு வாட்டி ஜபம் பண்ணிட்டேன், ஸோ ஐ மீன் தட் எனக்கு வந்து டிக்கெட் கிடைச்சு கொடுத்து எஸ் ஐ மீன் பக்தா. அப்ப என்னை எப்பவுமே அவர் பாதுகாப்பாரு. ஒரு செகண்ட் நம்ம நினைக்கணும் பக்தரானோம்னா அந்த ஒரு குவாலிபிகேஷன் வச்சுட்டே. சோ குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதே தைரியமாக அறிவிப்பாயாக. பகவத்கீதை மற்றொரு இடத்தில் 2.40 கிருஷ்ணர் கூறுகிறார், நேஹாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தை மகதோபயா. பகவானுக்கு வேண்டி ஒரு சின்ன ஒரு இது பண்ணாலும் அதுவும் எஃபெக்டிவா இருக்கும். அப்ப அது பண்ணிட்டேன்னு போதுன்னா அது போல நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாலை தான் பண்றேன், காலையெல்லாம் இருக்க முடியாது, ஜப்பாலாம் ஒரு மண் பண்ணுவேன், ஏன்னா பகவான் நேரம் பண்றதுக்கு முடியவே முடியாது, சான்ஸே கிடையாது அப்படின்னா பகவான் அருள்வர். அந்த ஒரு மாலை பண்றதுக்கு எவ்வளவு கொடுப்போம், ஒரு டிராப் கொடுக்கணுமா? ஒருத்தனுக்கு அண்டாவா கொடுக்கணும், அவன் நிறைய ஜபம் பண்றான், நிறைய நிவேதனம் பண்றான், காலையில இருந்துக்கிறான், எல்லாம் பண்றான்னா அவனுக்கு நிறைய கொடுக்குறான். நமக்கு அது போல ஏன்னா நம்ம அவ்வளவுதானே பண்றோம். பகவான் நினைச்சு ஒரு மாலை தான் பண்றோம்னா அந்த ஒரு மாலைக்குள்ள இது நமக்கு கிடைக்கும். சோ நேஹாபிக்ரம நாசோஸ்தி. அவ இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. எது எந்த முயற்சியில் பகவான் தொண்டு புரிவதில் என்ன நீ பண்ணாலும், நீ 16 ரவுண்ட் பண்ணாதான் எஃபெக்ட், நீ 15 பண்ணிட்டியா யூஸ்லெஸ், யூஆர் ஃபெயில், ஒண்ணுமே நீ பண்ணல, அந்த மாதிரி கிடையாது. நீ ஒரு ரவுண்ட் பண்ணாலும் எஃபெக்ட் இருக்கும். அதனால அது வந்து ஒரு இழப்போ குறைவோ கிடையாது. பகவான் இடத்தில் நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து இழப்பு கிடையாது. இவ்வளவுதான் பண்ணாலும் கொடுத்துருக்கான ஒரு என்னது அது ஒரு பழக்கமா வச்சுட்டு அது மாதிரி இன்னும் முன்னேறி போறதுக்கு தான். ஒரு நேரம் 16 பண்ணேன், 4 நாளைக்கு நான் திரும்பியே பார்க்க மாட்டேன், பண்ணவே மாட்டேன், இன்னொரு நாளைக்கு ஒண்ணு பண்ணுவேன், அடுத்த நாளைக்கு திரும்பி ஒரு 4 நாளைக்கு பண்ண மாட்டேன், அப்புறம் ஒரு நாளைக்கு 32. எஸ், வீரம், அப்படியே வீரம் காட்டுறோம். பகவான் அப்படியே அதிர்த்து போயிடுவார். அவரு அச்சோ இன்னைக்கு என்ன இப்படி பண்ணிட்டியா, ஒரு நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் காணவே இல்லையே, ஒன்னு என்ன சத்தமே காணவே, எங்க ஹரே கிருஷ்ணா நாமமே கேட்கலையே உன் வாயிலிருந்து அப்படிம்பார். அவரை திக்குமுக்காட வச்சிருக்கோம் நம்ம. சோ அந்த மாதிரி இல்லாம பகவானுக்கு எவ்வளவு பண்ணாலும் அவர் ஏத்துக்கிற அது போல ரிட்டர்ன் நம்ம கொடுப்பார். அதுதானே தவிர இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிகவும் பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். என்ன பயம், நாளைக்கு என்ன ஆகும் எனக்கு, பகவான் என்ன பார்த்துப்பா, அது ஒரு பயம்னா பகவான் பேர்ல பாரத்து போடணும் அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான் நம்மளை பார்த்து அவருடைய குழந்தைகள் நம்மளை வந்து பாத்துக்கிறது அவரோட கடமை. ஆனா பகவான் வந்து இப்போ குழந்தைகள் நம்ம அம்மா கூப்பிட நம்ம என்ன பார்க்க போறோமா, இப்போ வளர்ந்த குழந்தை சின்ன குழந்தைன்னு நேற்றுக்கு எக்ஸாம் பண்ணேன். ஒரு வளர்ந்த குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்னா அவர் கூப்பிட்டாதான் நம்ம வந்து என்னமா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். கூப்பிடாம அதுக்கு ஏதாவது வேணுமா, உனக்கு ஏதாவது வேணுமா கேட்டுன்னு போறோமா, இல்ல கூப்பிட்டாதான் என்ன, ஓ சரி என்ன வேணும், குட்டி என்ன வேணும் கேட்போம். அது போல பகவான் இடத்தில் கேட்கணும் இல்ல, பகவான் எல்லாம் ஒண்ணு ஹரே கிருஷ்ணா சொன்னா போறோம், நம்ம மனசு என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதுக்கு நம்ம தகுதியா இருந்தா டெஃபினட்டா கொடுப்பார். அந்த என்னது அந்த தைரியம் நமக்கு இருந்தா பயமே இருக்காது. ஒரு பயம் எனக்கு ஹெல்த் பயம், வெல்த் பயம், சில பேருக்கு அது எல்லாமும் பயம் இருக்கும். நாளைக்கு என் பணமே இல்லாம ஆச்சுன்னா என்ன, என் குழந்தைகளை எல்லாம் யார் பார்த்துப்பா, அவர் கொடுப்பா இப்படி எல்லாம் எங்கேயோ எங்கேயோ வந்து எல்லாம் சரியாயிடும். ஓகே, பக்தி தொண்டா அப்ப அந்த ஒரு தைரியம் எப்போ வரும், பகவான் இடத்தில் நல்ல பக்தி வந்திருந்தா வரும். பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, பூரணமானது. எனவே இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்து செல்லப்படுகிறார். அப்ப நடுவில் விட்டு போயிடுறதா என்ன பண்றது, எல்லாருமே நம்ம விட்டுன்னு வரோம், பகவான் எடுத்துன்னு போறதுக்கு தான் இருக்கா, இல்ல கையை உதறி இல்ல ப்ளீஸ் டோன்ட் புல் மீ, நீங்க போயிட்டு இருங்க, யாரெல்லாம் வரவங்கள போட்டு நான் பண்ண போறது இல்ல, திரும்பி நான் எனக்கே மூடுதையா நான் வரேன் நான் சரி அவர் ஒண்ணு வருவார், கை பிடிச்சு 2 நாள் பண்ணேன் 3 நாள் பண்ணேன், அப்புறம் இல்ல இன்னைக்கு முடியாது, ஓ கீழே விழுந்தாச்சு. சில நேரங்களில் ஒருவன் மனவெழுச்சியின் காரணமாக தனது சாதாரண பௌதிக செயல்களை கைவிட்டு பரமபுருஷனின் தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகிறேன் படிச்சேன். பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, பூர்ணமானது. எனவே இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்து செல்லப்படுகிறார். சில நேரங்களில் ஒருவன் மனவெழுச்சி காரணமாக தனது சாதாரண பௌதிக செயல்களை கைவிட்டு பரமபுருஷரை தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகிறான். இத்தகைய பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றாலும் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை.
சடன்லி தோணுதான், சடன்லி எனக்கு தோணுது இன்னைக்கு வந்து நான் நிறைய பண்ண போறேன், அந்த வீரம் காட்டி நான் அத்தை பண்றேன் இதை பண்றேன் எல்லாம் பண்ணினேன் நான் அப்படிலாம் பண்ணும்போது எஸ் அதெல்லாம் ஒன்றும் உனக்கு இது கிடையாது. நீ பண்ணியா ஓகே, நீ இன்னைக்கு பண்ணதுக்கு எவ்வளவு கூலி உண்டோ அந்த கூலி கொடுப்பார் அவர். அப்ப அதனால ஒரு இழப்பு கிடையாது. நீ நேற்றுக்கெல்லாம் பண்ணலையா, இவ்வளவு நாளா பண்ணல, இன்னைக்கு என்ன பண்ணிருக்க போ, யூ டோன்ட் கெட் குவாலிஃபைட் சொல்ல மாட்டார். நீ பண்ணியா ஓகே, ஒண்ணுதான் பண்ணியா ஓகே, அதுவும் உனக்கு வந்து அது போல நம்ம திருப்பி கொடுப்பேன். சோ ஆனால் பக்தி தொண்டை மேற்கொள்ளாது தனது வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம் தான் என்ன? அப்ப என்னது, என்னோட இது வர்ணாசிரம தர்மத்துல நான் வந்து சத்திரியனா இருக்கேன், இல்ல ஒரு இதா இருக்கேன், வைசியனா இருக்கேன், சூத்ரன் இருக்கேன், எனக்கு உழைக்கணும், எனக்கு பிசினஸ் பண்ணணும், அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் பண்றவனுக்கு எது ஜாமலன் கதை மாதிரி தான். அந்த என்னைக்கோ குழந்தைய நினைச்சுன்னு நாராயணா கூப்பிட்டுட்டு அவர் வந்து அவ்வளவு பகவான் தூதர்கள்லாம் வந்து காப்பாத்தினான் யமதூதர்கள்ட்ட இருந்து. அப்ப ஒண்ணுமே பண்ணாம இல்ல, நான் வந்து வர்ணாசிரம தர்மத்துல எனக்கு என்ன கொடுத்துருக்கோம் அந்த கடமை பண்ணுவேன். வைசியா ஐ வில் டூ பிசினஸ் ஓன்லி. நான் வந்து இது ஒர்க்கர், நான் ஒர்க்கிங் தான் பண்ணிட்டே இருப்பேன். பகவான் நினைக்க வேண்டாம். அப்ப அவள் என்ன இங்க இருக்கு திங்கே பண்றது இல்ல, இது சாப்பிடணும் தூரணும், என் குடும்பம் என் வந்து மக்கள் திரும்பி அதே தான் சாப்பிடணும் அதே போது அவள் கதி என்ன? ஒரு வாட்டி பக்தி பண்ணாலே பகவான் வந்து காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்காள். வீழ்ச்சி அடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவியில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையில் நின்று போனதோ அந்நிலையில் இருந்து மீண்டும் ஆரம்பமாகும். இது வந்து இதுதான் ஒரு என்ன பெஸ்ட் இதுங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி பக்தி பண்ணிருக்கோம் போன ஜென்மத்துல, அதனாலதான் திரும்பி வந்து இங்க ஆரம்பிச்சிருக்கோம். இல்ல பக்தி தொண்டு பண்ணாலே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இப்ப நம்ம எல்லாம் வந்து முன்னாடி பண்ணிருக்கோம், அதனால நம்ம தேர்ச்சி பெறலை. 100 மார்க் வரல நமக்கு, பாசிங் மார்க் 100 வந்துன்னா ஏன் திரும்பி இந்த பிரிவி எடுக்க போறோம், கோலகம் நம்ம போயிருப்போமே. இருந்தாலும் என்னது, ஏதோ படிச்சதுனால திரும்பி அடுத்த ஜென்மம் எடுத்து இந்த ஆன்மீகத்தை திரும்பி நுழைஞ்சிருக்கோம். நின்று எப்ப எந்த லெவலில் நின்று இருக்கோம் அந்நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும் இந்த பக்தி தொண்டை வந்து ஆரம்பிக்கிறான். அதாவது ஒருத்தர் ஏஜ் பார்க்கலாம், சின்ன சின்ன குழந்தைலாம் வந்துடும் பக்தியில. ஏன்னா போற ஜென்மத்துக்கு அவ்வளவு பண்ணிருக்கோம், 98 மார்க் வாங்கிருக்கலாமா இருக்கும், இன்னும் 2 மார்க்ஸ் வேண்டி ஒரு பிரிவு எடுத்திருக்கான். அதாவது குழந்தையில இருந்து பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து ஒரு 30, 20, 10, 12, ஒரு 6, 7 தான் வாங்கிருப்போமா இருக்கும். ஒரு வயசான பழுத்த காலத்துல நம்ம வந்து இப்ப இதெல்லாம் ஆரம்பிக்கிறோம். நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி நினைச்சுன்னா ஆரம்பமாகும் பக்தி தொண்டு. அப்ப இதனது அப்ப இன்னும் வேஸ்டா போகாது. நம்ம முன்னாடி பண்ணதுதான் வந்து திரும்பி கியூமுலேட்டிவா அது வந்து அவ்வளவு பண்ணியா அடுத்து இந்த ஜென்மத்தை பண்ணும்போது என்னது அது பிளஸ் இந்த ஜென்மத்தில் இவ்வளவு எல்லாமா சேர்ந்து இவ்வளவு மார்க் ஆகும். அகை துக்கி அப்பிரதிகதா, இது எந்த ஒரு பௌதிக காரணத்தின் விளைவாகவும் உண்டானதல்ல. எந்த ஒரு பௌதிக காரணத்தாலும் இதனை நிறுத்த முடியும். இப்போ இவ்வளவுதானா, படைச்சுதான் முடியா, எதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தன் ஒருவன் இது வந்து அகை துக்கி அப்பிரதிகதா, இது எந்த ஒரு பௌதிக காரணத்தினாலும் இது வந்து வளைஞ்சதில்ல. ஏதோ இஸ்கான் சொன்னாங்கன்னு ஆரம்பிச்சோம். இஸ்கான் சொல்லி நிறைய பேருக்கு தான் தெரியும், எவ்வளவு பேர் தான் பண்ணிட்டு இருக்கா. நம்ம இப்ப 2-3 வருஷமா பண்றோம்னா நமக்கு தெரிஞ்சது பண்றோம். எஸ், நிறைய பேர் தெரியுமே, அப்போ பண்றது இல்லையே. எனக்கு இந்த வாட்ஸ்அப்ல அனுப்பினவளுக்கே நான் திரும்பி சொன்னேன், என் கசன் தான், கசனோட வைஃப், நீ பண்ணி நன்னா இருக்கு அப்படிங்க. இல்ல என்னால முடியாது. சரி வேண்டாம். அப்ப இதுல நாட்டம் எப்போ வரும்? அப்ப இதனால பௌதிக இது அவளுக்கு வாட்ஸ்அப் வராம இல்லை, அவளுக்கும் வந்திருக்கு. ஆனா நாட்டம் எடுத்து நம்ம took that opportunity and we are growing. ஒரு லதா போயிட்டு இருக்கோம் நம்ம. சோ பௌதிக காரணத்தினா இதெல்லாம் பௌதிக காரணத்தால் வந்ததோ இதை நிறுத்த முடியும், இதெல்லாம் கிடையாது, இதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தன் ஒருவன் தன் சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதுடன் கர்மி, ஞானி மற்றும் யோகிகளின் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. நம்ம இது ஒரு நாட்டம் வந்துடுத்து, அப்ப நான் வந்து ஒரு ஞானியா வந்து நிறைய ஸ்கிரிப்சர் எல்லாம் படிச்சோம், ஞானத்தை வளர்த்துக்கிறேன், இதுல வந்து கர்மா நிறைய பகவானுக்கு சேவை புரிஞ்சு பலநோக்கு செயல் தான் இதெல்லாம் பண்றேன், இல்ல யோகி நான் யோகா எல்லாம் பயிற்சி பெற்று அதெல்லாம் பண்ண போறேன், இதெல்லாம் என்னது பக்தன். இப்ப நம்ம பக்தி தொண்டில் போயிடணுமே, அதுக்கு அது மேட்சே ஆகாது. அதனால அதுல வந்து நம்ம ஆர்வம் காட்டக்கூடாது. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர், தத்துவ அனுமானிகள், அஷ்டாங்க யோகிகள் ஆகியோரிடம் பல நற்குணங்கள் இருக்கவே செய்கின்றன. அவள்கிட்ட வந்து நற்குணங்கள் இருக்கு. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர்ல இது தத்துவ அனுமானிகளுக்கு எஸ், நான் வந்து தத்துவம் இதெல்லாம் பண்ணேன். ஆமா நீ டிபேட்ல ஜெயிச்சுட்டு பாரு, நீ அதெல்லாம் சொன்ன, அந்த பாயிண்ட் கரெக்டா சொன்னேன், அந்த ஜட்ஜுக்கே பிடிச்சு போயிடுது. அந்த நல்ல பாயிண்ட் பிடிச்சு நீ பேசிட்ட, வெரி குட், ஐ எம் ஹாப்பி, ஏன்னா நான் ஜெயிச்சுட்டேன், பாயிண்ட் இஸ் ப்ரூவ்ட். இப்ப தத்துவ அனுமானிகளுக்குலாம் அதெல்லாம் ஒரு டிபேட்லாம் இருக்கும். அஷ்டாங்க யோகிகள் யோக சக்தி எல்லாம் பண்ணேன், அதனால இது படிச்சது. எல்லாம் அது நல்ல நற்குணங்கள் பல இருக்கதான் செய்கிறது. ஆனால் பக்தரிடம் எல்லா நற்குணங்களும் தானாகவே விருத்தி அடைகின்றன. நம்ம வந்து அதெல்லாம் பண்ணாமே நம்ம வந்து பக்தி தொண்டு பண்ணாலும் நமக்கு எல்லா நற்குணமும் நம்ம கிட்ட வந்தாச்சு. எதையும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அவன் நற்குணங்களுக்காக தனிப்பட்ட முயற்சி எதையும் செய்ய வேண்டியது இல்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18.12 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல தூய பக்தி தொண்டை வளர்த்து கொள்பவரிடம் படிப்படியாக தேவர்களின் எல்லா நற்குணங்களும் தோன்றுகின்றன. பக்தர் ஒருவர் பௌதிக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் நம்ம பக்தியில இருக்கும்போது பக்தர்கள் பௌதிக செயல்கள் அக்கறை கொள்ளாம இருக்கும்போது அவர் பௌதிகத்தால் களங்கம் அடைவதில்லை. அவர் விரைவில் தெய்வீக தளத்தில் நிலை பெறுகிறார். ஆயினும் பௌதிக செயலில் ஈடுபடுபவனால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் பௌதிக செயலில் ஈடுபட்டான்னா அவன் யாரா இந்த மாதிரி தேசியவாதியா இருக்கட்டும், கொடையாளியா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அவங்க யூ கேனாட் கால் தெம் as மகாத்மா. யார மகாத்மா சொல்ல முடியும்? இது ஆன்மீக பகவானுக்கு தொண்டு சேரவனை தான் ஒரு மகாத்மா சொல்ல முடியும். அவன் ஒரு துராத்மா தான் கொடுத்துட்டார். குறுகிய மனம் கொண்டவன். பகவத்கீதை 9.13 மேலும் கூறுகிறது, மகாத்மானஸ்து மாம் பார்த்த தேவிம் பிரகிருதி ஆசிரிதாக பஜந்தி அனன்ய மனசோம். பஜந்தி எப்படி பஜனைனா இது பகவான வர்ஷிப் எப்படி பண்ணும்? அனன்ய மனசா. அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதி அவ்யயம். பிதாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதிபுருஷனாகவும் அழிவற்றவராகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். யாரு? குழப்பமடையாத மகாத்மாக்கள். பகவான் யாரு தெரியும்? நித்திய கர்மா என்னுடைய இது உண்டு தெரியும். ஒரு நாள் நம்ம வழிக்கு விழமாட்டேன். அப்படி என்னால அந்த ஒரு ரவுண்ட் பண்ண முடியாது. நம்ம திரும்பி அதையே ரவுண்டு சொல்றோம்னா நாம இன்னும் அந்த தளத்துல தான் இருக்கும். ஏன்னா அதுலயே அந்த பேசிக் ஸ்டெப்பே நம்ம மறந்து போயிடுறோம். ஜபம் பண்றதை மறந்து போயிடுறோம், நைவேத்தியம் பண்ண மறந்து போயிடுறோம். மறக்கிறதுல செகண்டரி இம்பார்ட்டன்ஸ் வேண்டாம். இப்ப என்ன ஆகும்? பகவான் அர்ப்பணம் பண்ண அதுதான் சாப்பிடணும் இருக்கா எல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா? எல்லாம் வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம சோம்பேறியா இருக்கும். சோ நம்ம அந்த பேசிக் ஸ்டெப்ல இருந்து வழிக்கு விழுறோம். ஆனா குழப்பம் அடையாத பக்தர்கள் இருக்காங்க, பக்தி பண்றவங்க, அவாதான் மகாத்மாக்கள். அந்த மாதிரி தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பு, தெய்வீகமான அவரோட நெட்டு பகவானுடைய ப்ரொடெக்ஷன்ல இருப்பாங்க. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் சக்தியும் உடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியில் இருந்து விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். படிக்கணும். பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் பரமசக்தியுடைய பாதுகாப்பில் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியில் இருந்து விலகி சென்று விடாமல் மனசு இருக்கு, பக்தி பண்ணணும் ஆனா முடிய மாட்டேங்கிறது. ஏன்னா அது மனசை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். அதுவும் பகவானே சொல்லியிருக்காரு பகவத்கீதால. மனசு அப்படிதான் இருக்கும், சஞ்சலமா தான் இருக்கும். அர்ஜுனா, நீதான் அது எப்படி பை பிராக்டிஸ் அண்ட் டிட்டர்மினேஷன், நல்ல உறுதியோட அண்ட் பிராக்டிஸ் பண்ண எனக்கு தொண்டு புரிஞ்சு வந்துரும். அது பழக்கத்துக்கு வரும். நீ கண்ட்ரோல் பண்ணான்னு சொல்லியிருக்காரு பகவத்கீதா. அப்படி சொன்னார். எந்த சாப்டர் சொன்னார்? 6வது சாப்டர்ல எல்லாரும் வாங்குவோம். ஜனவரியில ஆரம்பிக்கிறது, எல்லாரும் திரும்பி 18 days கோர்ஸ் பண்ணோம்னா ஓஹோ நம்ம 3rd லெவல்ல இருக்கோம். இதெல்லாம் பேசிக் இப்பதான் புரியறதுன்னு வரும். எல்லாமே நம்ம இந்த பேசிக்ஸ், A ஃபார் ஆப்பிள், கர்சிவ் ரைட்டிங், ஸ்மால் லெட்டர், பிக் லெட்டர் எல்லாமே நம்ம இது என்ன சொல்லுவா வவெல், கான்சனன்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துட்டோம். இப்ப இங்க சொல்லும் போது அப்படியா பகவத்கீதால சொல்லியிருக்காளா அப்படிங்கன்னா எல்லாரும் அட்டன் பண்ணும். அப்ப விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். கர்மி, ஞானி அல்லது யோகின் பாதையை அவர்கள் ஏற்கக்கூடாது. இது உற்சாக, நிச்சய, தைரிய தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடன் உற்சாகமாகவும் நிறைவேற்றுவதே இது குறிக்கிறது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற இயலும். 20 நிமிஷம் ஆயிட்டா? அப்ப அப்படியாக நம்ம 3rd சாப்டர் முடிஞ்சிருச்சு. 4th சாப்டர் நெக்ஸ்ட் வீக் நோ கிளாஸ். இது நேரத்தை மறந்து